Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranadi படிச்சிட்டுமா மாதாஜி? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாயக்கய சக்ஷுருன் உன்மிலிதம் நேன சத்மே தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ஸ்ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்தவதாந்திகம். हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पत रूपस्य कृपा सिन्धुभि एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः विष्णुपादाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारणे निर्विशेष शून्यवादी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम तत्सदिति श्रीमद् भगवद गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे अक्षर परब्रह्म योग नाम अष्टमाध्यायः. हरे कृष्ण माध्याय. இதை இப்ப சொல்லக்கூடாது, லாஸ்டா. ஓ சாரி, இது ஓப்பனிங் சொல்லியா. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. अथ नवमो यायः राज विद्याय राजगुह्य योगः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. நான் இன்னைக்கு நேத்து கிளாஸ்ல நீங்க டீச் பண்ணதை சொல்லட்டுமா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி ஒன்னு அட்மின்ட்ட சொல்லிடுறேன். சண்முகம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. யாராச்சும் உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா? சில பேருக்கு வந்து ஓபன் பண்றது, கிஸ் ஓபன் பண்றது 2வது வரல அப்படின்னாங்க. எனக்கு பேசினாங்க மாதாஜி. அவங்க இது சொல்லல. அப்புறம் நான் அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண பேர் சொல்ல. அப்புறம் நானே சொன்னேன், மாதாஜி நீங்க இது பண்ணிருக்க மாட்டீங்க, அது பண்ணிட்டு அது பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு 60 மார்க் தான் வந்ததாமா. மேபி 60 நாளும் எடுத்திருக்காது. மேபி அது திருப்பியும் ஆன்சர் பார்த்துட்டு திருப்பியும் ரீட் டெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு மேல கொஞ்சம் மார்க் எடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா போயிடும். இல்லைன்னா நீங்க 6, 7 வந்தா கூட பரவாயில்ல, நீங்க செக் பண்ணாதீங்க. செக் பண்ணாலும் அப்படியே நெக்ஸ்ட் வீக் போங்க அப்படின்னு. செக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க ரீட் டெஸ்ட் கொடுக்கும். அது இல்லாம தான் போகணும் அப்படின்னு நான் சொன்னேன் உங்ககிட்ட. சரிங்க நான் ட்ரை பண்றேன். நாங்க சரி நீங்க ஒன்ஸ் 60 எடுத்தாலும் பரவாயில்ல, 50 எடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க நெக்ஸ்ட் போயிடணும். பட் ஆனா வந்து நீங்க ஒன்ஸ் செக் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்கோரை திருப்பியும் நீங்க ஹை ஸ்கோர் வாங்கினா தான் அடுத்த சாப்டர் போகும். ஓகே. யாரு பேர் யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. யாரோ மேத்தாஜி ஒருத்தவங்க கேட்டாங்க, அதுதான் கேட்டேன் பிரபு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. நீங்க சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்கு கிளாஸ்ல வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் உள்ள கிளாஸ் எடுத்தீங்க. பரம ரகசியமானதுதான் ஞானம், பிரம்மம் தான் ஆத்மா, இறைவனோட ஆன்மீக உலகம் அழியாது அப்படின்னு சொல்லிட்டு 9th சாப்டர் ஆரம்பிச்சீங்க. அதுல வந்து ஞானம் ஐஸ்வர்யம் பத்தியும் பக்தி தான் ரொம்ப இனிமை அப்படின்னு சொன்னீங்க. ஏன் பகவத்கீதையை அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் டீச் பண்ணாரு அப்படின்னா, அவரு பொறாமை இல்லாதவரு,
அவரோட ம். ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு. அவரு வந்து அர்ஜுனர் அளவுக்கு பக்தி பண்ணவங்க. அவ்ளோ பக்தி பண்ணாரு கிருஷ்ணர அப்படின்னு சொன்னீங்க. கல்வியின் அரசன் கிருஷ்ணர், அறிவு, மெட்டீரியல் வேர்ல்ட் அறிவ பத்தி சொன்னீங்க. ஞானம், ராஜவித்யம், ரகசியம், மிக தூய்மையானது இந்த பகவத்கீதை. அப்புறம் ஸ்ரீரங்கத்திலேருந்து ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பி பாக்குறதுக்கு நடந்து 17 தடவை போயும் அவர் பார்க்கல. திருப்பி 18வது தடவை தான் ராமானுஜரை பாக்குறாரு. அப்ப வந்து அப்ப இந்த 4 வார்த்தை மாறி அடியேன் ராமானுஜர் வந்திருக்கேன்னு சொல்லும்போது அந்த அஷ்டாங்க மந்திரத்தை ஓம் நமோ நாராயணா என்னமாங்கிற அது ரொம்ப பவித்திரமானதுன்னு அவரு அந்த மந்திரத்தை கேட்டு வாங்கிக்கிறாரு. அது யார் ஒருத்தவங்க அந்த ஓம் நமோ நாராயணாங்கிறத உச்சரிக்கிறாங்களோ அவங்கதான் அந்த வைகுண்டத்துக்கு போவாங்க எளிதா அப்படின்னு சொல்லும்போது ராமானுஜர் வந்து நீ இதை யார்கிட்டயுமே சொல்லக்கூடாதுன்னு ராமானுஜருக்கு சொல்லி அனுப்பும்போது இந்த தன்னுணர்வு செல்ஃப் ரியலைசேஷன் பத்தி சொன்னீங்க. அவர் அந்த கோயில் கோபுரத்துல இருந்து ஊர்ல இருந்த எல்லா மக்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கு சொல்லிடுறாரு. அப்ப நானும் வைகுண்டத்துக்கு போகணும், என்னை சார்ந்த மக்களும் எல்லாரும் வைகுண்டத்துக்கு போகணும்னு சொல்லும்போது சுவாமி வந்து அழறாரு. குரு அதுல இருந்துதான் அவருக்கு வந்து எம்பெருமானார்ங்கிற ஒரு பட்டம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த சாப்டர்ல வந்து எதிரிய எப்படி வெல்றத பத்தி சொன்னீங்க. ரகசிய ஞானம், நம்பிக்கை வந்து வாசுதேவனே கதின்னு யார் ஒருத்தவங்க நம்ம அந்த பாதத்தை பிடிச்சிட்டு இருக்கோமோ அந்த நம்பிக்கை கதியை பத்தி சொன்னீங்க. நவவித பக்தியை பத்தி சொன்னீங்க. ஸ்ரவணம்ங்கிறதுன்னு கேக்குறது. அதுக்கப்புறம் கீர்த்தனம்ங்கிறது மீரா மாதிரி பாடுறது. அதுக்கப்புறம் வந்து ஸ்மரணம்ங்கிறது திருப்தி தர்ற மாதிரி நினைத்து சாண்டிங் பண்றது. அப்புறம் பாத சேவனம்னா லக்ஷ்மி மகாலட்சுமி மாதிரி பணிவிடை பண்றது. அது நம்ம நடந்து கோயிலுக்கு போறத சொன்னீங்க. அர்ச்சனம்ங்கிறது விக்கிரக வழிபாடு, மலர் கொண்டு அர்ச்சித்தல்னு சொன்னீங்க. வந்தனம் வந்து துருவ மகாராஜா வணங்குன மாதிரி ஒரு கால தபஸ் பண்ணி வணங்குனாருன்னு சொன்னீங்க. அப்புறம் அடிமையாக தொண்டு செய்யறது வந்துதான் ஆத்ம நிவேதனம். இல்ல தாசியம்ங்கிறது ஹனுமார் எப்படி அடிமையா இருந்து நம்ம ராமருக்கு வந்து ஸ்ரீராம பிரானுக்கு எப்படி அவரு தொண்டு செஞ்சாரோ அதுதான் தாசியம். சக்கியம்ங்கிறது நண்பனா இருந்து நம்ம கடவுளை வந்து வழிபடுறது அர்ஜுனர் மாதிரி. அதுக்கப்புறம் ஆத்ம நிவேதனம்ங்கிறது மகாபலி சக்கரவர்த்தி எப்படி அவரோட நாட்டை மக்களை தன்னை எல்லாத்தையும் அர்ப்பணிச்சாரோ அதை இதயபூர்வமா அர்ப்பணிக்கிறதுன்னு சொன்னீங்க. அப்புறம் பேரண்டல் லவ் பத்தி சொன்னீங்க. அது யசோதா வந்து லவ் பண்ண மாதிரி கிருஷ்ணரை நம்ம லவ் பண்றது. கடவுளை குழந்தையா நினைச்சும் வழிபாடுவாங்க. பெரியாழ்வார் பாவித்த மாதிரி அவரோட பாடல்ல அந்த நம்மாழ்வார் வாழ்ந்தது போல பரகுச நாயகியை பத்தி சொன்னீங்க. கடவுளை தந்தையா நினைச்சு வழிபடுறது. அதான் மாதுரிய ரசம். காதலனாக ஆண்டாள் பாவிச்ச மாதிரியும் கணவனாக அது ஒரு ரசம் சொன்னீங்க. பாமா ருக்மணி வழிபட்ட மாதிரியும் உள்ளம் உருகி வழிபடணும் கிருஷ்ணர்ன்னு சொன்னீங்க. அடுத்த சாப்டர்ல வந்து விஸ்வரூபம் மூலமா அகிலம் முழுவதும் பரவியுள்ளார். அந்த ஒரு பாரதியார் பாட்டு சொன்னீங்க மாதாஜி, காக்கை சிறகினிலே அந்த பாட்டு சொன்னீங்க. யோக மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. அடுத்த சாப்டர்ல இந்த உலகம் வந்து தனித்துவமானது. அந்த சைத்தன்ய மகாராஜா மகாபிரபு அவங்கள பத்தி சொன்னீங்க. ஜீவாத்மா பரமாத்மா. அப்ப அது வந்து எப்படி இருக்கும்னா அந்த அணு அளவு இருக்கும் நம்மளோட ஆத்மா. கிருஷ்ணரோடது எப்படி இருக்குன்னா விபு அளவுனா அதை அளவிட முடியாத அளவு ரொம்ப பெரிய ஒரு இன்ஃபனைட் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஆகாயமும் காற்றும் என்னைக்குமே மெர்ஜ் ஆகாது, ஒன்னா சேராது அப்படின்னு சொன்னீங்க. இந்த பிரபஞ்சத்தை படைச்சவரு கிருஷ்ணர் தான். நம்மளால வந்து அதை மெர்ஜ் ஆக முடியல, கிருஷ்ணரோட நம்மளால மெர்ஜ் ஆக முடியல, தனித்து உள்ளார் அவரு அப்படின்னு சொன்னீங்க. அடுத்த சாப்டர்ல இறைவனை நம்ம எப்படி விருப்பப்படி இச்சை நிகழ்த்துவதுன்னு கிருஷ்ணர் வந்து காமிக்கிறாரு. அர்ஜுனா அங்க பறக்கிறது கிழிதானா அர்ஜுனர் கிழிய ஆமா சொல்றாரு. அதுக்கப்புறம் காக்கானோன்னு காக்கா கருடன்னு கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அது அப்படியே ஆமான்னு அர்ஜுனர் சொல்றாரு. ஏன்னா கிருஷ்ணா நீ என்ன எல்லாத்துக்கும் நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமான்னு சொல்ற அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் கிட்ட கேட்கும்போது அர்ஜுனர் சொல்றாரு, கிருஷ்ணா நீ எப்பனாலும் கிளிய காக்காவா மாத்துவ. அந்த ஸ்டோரி சொன்னீங்க.
அந்த நம்மளால கட்டுப்படுத்த முடியாத பற்றற்ற நிலைக்கு எப்படி வரணும்ன்றத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. பகிரங்க சக்திய அசையும் அசையாத சக்தி, ஜடா இயற்கை, மகாமாயை, தேவி துர்கா எல்லாமே படைப்பதும் அழிப்பதும் பகவான் கிருஷ்ணருக்கு கீழதான். பிரம்மனா இருக்கட்டும் எல்லாமே படைப்பது அழிப்பது இவங்களுக்கு இந்த வேலைங்கிறத அசைன் பண்றது எல்லாமே பகவான் கிருஷ்ணருக்கு கீழதான் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அடுத்தது கிருஷ்ணர் வந்து ஒரு மானிட பிறவியா அவதரிக்கிறார் இந்த ஆயர்குலத்துல. அப்படி எடுக்கும் போதே சில சில மக்கள்களுக்கு சில பேருக்கு தெரியும், விதுரர் பீஷ்மர் மாதிரி உள்ளவங்களுக்கு அவளோட இறை தன்மைய கடவுள் அவரு அப்படிங்கறத அவங்க உணர்வாங்க. அவர் துவாரகாமையோட மன்னனா இருந்தா கூட சில சில அவர் சில சமயங்கள் அந்த இறைத்தன்மையை வெளிப்படுத்தினால் கூட இந்த முட்டாள்கள், கேலி செய்யறவங்க, அசுரர்கள், நாத்திகர்கள் புரிந்து கொள்வதில்லை. அதுக்கு அடுத்த சாப்டர்ல சொன்னீங்க ராவணன், கம்சன், ஹிரண்யகஷ்பு இவங்கெல்லாம் நம்ப மாட்டாங்க. அசுர பகவானா இருந்து நம்பிக்கை இல்ல அவங்களுக்கு. அதனால அந்த அவங்க யாரும் முக்திக்கான ஆவலே இல்ல, நல்ல நிலைக்கு போகவே இல்லை அவங்க எல்லாருமே. அப்புறம் பஜன் என்ஏ மனோசா அப்படின்னு ஒரு லைன் சொன்னீங்க, மகாத்மாக்களை பாதுகாக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் இந்த 32வது குரு பரம்பரையில வந்த மாத வேதாந்திர ஆச்சாரியர் பூரி ஆச்சாரியரை பத்தி சொன்னீங்க. அவரோட கனவுல வந்து கிருஷ்ணர் வந்து கோபியாரா அந்த முள்ளுல படுத்திருந்தாரு. அவருக்கு உடம்பெல்லாம் எரிஞ்சிச்சுன்னு அவரை எடுத்து ஊர் மக்களை திரட்டி கோயில் ஒண்ணு பண்ணி அங்க அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு அவருக்கு உடம்பு எரியுதுன்னு கிருஷ்ணர் இவரோட கிட்ட வந்து சொன்னோன்னா அந்த பாலை குடிச்சிட்டு அவர் தூங்கும் போது கனவுல வந்து சொல்றாரு. அப்ப வந்து உடம்புல எரியுதுன்னு சொன்னோன்னா போய் சந்தனம் பூரி ஜெகநாத் கோயில்ல சந்தனம் வாங்க அங்க போய் அந்த ஷீரா அன்னத்தை பார்த்து அங்க உள்ள டைட்டிக்கு நம்ம இப்படி இதே மாதிரி நம்மளோட கோபிநாத் டைட்டிக்கும் நம்ம இத மாதிரி படைக்கலாமே பிரசாதத்தை அப்படின்னு. ஐயோ நம்ம இந்த மாதிரி தப்பா நினைச்சிட்டோமே அந்த ஷீரா அன்னத்தை பார்த்து அப்படின்னு இருக்கும்போது கடவுளே பக்தனுக்காக பிரசாதத்தை திருடி வச்சிருக்காரு. இது இந்த சைத்தன்ய சரித்தம்ங்கிற புக்ல இருக்கு அப்படின்னு சொன்னீங்க மாதாஜி. கடவுள் வந்து கிருஷ்ணர் வந்து தாயும் நானே, தந்தையும் நானே, பிதாமகனும் நானே, தாத்தாவும் நானே, தங்க மலை எல்லாமே நான் அப்படிங்கிறது. ஓம்ங்கிற பிரணவ மந்திரமும் நானே, ரிக்கேஜூர் சாம வேதமும் நானே அப்படின்றத சொன்னாரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சொர்க்கலோகத்தை பத்தி நீங்க சொன்னீங்க. இந்த ஜெயிண்ட் வீல் படம் காமிச்சு நம்ம யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி ஒரு வார் ஃபீல்டுல இருக்கிறவங்க இறந்து போறவங்க எல்லாருமே சொர்க்கத்துக்கு போய் அங்க புண்ணிய கர்மா தீர்ந்தோன்னே திருப்பியும் நம்ம ரீபர்த் ஆகி இங்க வந்து பிறக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க. அந்த பாவ கணக்கு ஆரம்பிக்கும் போது திருப்பியும் நம்ம அந்த பூலோக வாழ்க்கைக்கு வந்துடுறோம். இத வந்து எப்படி நம்ம இறைவனை வழிபடுறோமா, தேவர்களை வழிபடுறோமா, அத வந்து இந்த புண்ணிய பலன்களை வந்து எப்படி அந்த பிறப்பு இறப்புங்கிறது ரிட்டர்ன் ஆகுறத பத்தி சொன்னீங்க. தேவர்களை நம்ம வழிபட்டா என்ன மாதிரி நமக்கு பிறப்பு இறப்பு இருக்கும், அதே இறை வழிபாடு நேரா கிருஷ்ணரை நம்ம இப்படி சரஸ்வதி கோயிலுக்கு போறது அந்த மாதிரி ஒரு தேவர்கள் அவங்கள வழிபடுற போது நமக்கு என்ன மாதிரியான நம்மளோட அந்த லாஸ்ட் டெத் பெட் அதுக்கப்புறம் நம்ம எங்க போவோம் அப்படிங்கறத சொன்னீங்க. இதே கிருஷ்ணரை வழிபட்டா நம்ம கிருஷ்ணரோட உலகத்துக்கு போனா அதுதான் நிலையான சொர்க்கம், அதுக்கப்புறம் நம்ம யாரும் இங்க திரும்பி வரமாட்டோன்றத பத்தி சொன்னீங்க. நம்ம பக்தியோட ஃப்ரூட்ஸ், ஃப்ளவர், துளசி நம்ம வைக்கிறது சாப்பாடை பத்தி சொன்னீங்க. விதுரர் வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு அவ்வளோ அரண்மனை அவங்களோட சொந்தக்காரங்கள்லாம் இருந்து கூட அங்க அவ்வளோ ஒரு ஏழ்மையான விதுரர் வீட்டுக்கு போகும்போது அவரோட மனைவி அந்த அளவுக்கு அளப்பரிய ஆனந்தத்துல இந்த வாழைப்பழத்தை ஊர்ச்சி கீழே போட்டுட்டு வாழைப்பழ தோலை எடுத்து கொடுத்து கூட கிருஷ்ணர் வந்து அதை அப்படியே எடுத்து சாப்பிட்டுறாரு. அந்த பத்தி ஸ்டோரி சொன்னீங்க. எது செய்தாலும் எனக்கு அர்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி செய்யணும். எப்பவுமே யார் மேலேயும் பொறாம கொள்ளக்கூடாது. நம்ம இந்த கெட்ட பிஹேவியர்ல இருக்கிறவங்க ஜகை மாத்தியாங்கிற 2 பெரிய ஒரு ரவுடி மாதிரி இருக்கிறவங்க, ஆனா அவங்ககிட்ட என்ன குணங்கள் இருந்தது, இந்த நித்யானந்த பிரபுவும் சைத்தன்ய பிரபுவும் இவங்களுக்கு தண்டனை செய்யலாமா, சிறையில அடைக்கலாமான்ற போது கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, அவங்க பக்தி தொண்டுல இருக்காங்க, சாதுவா இருக்காங்க, தீர்மானத்துல திடமா இருக்கிறாங்க, அப்ப அவங்க கடவுள் தானே மாறிடுவாங்க அவங்களுக்கு அப்படின்னு அவங்கள தண்டிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்ற ஸ்டோரி சொன்னீங்க. அப்புறம் பிரணய சக்தி பத்தி
எனது பக்தன் அழிவதில்லை. எப்பவுமே என்ன வேண்டி கும்பிடுறவங்க அவங்களுக்கு அழிவே கிடையாதுன்னு சொல்றாரு. அந்த பக்த பிரகலாதனோட கதை, அவர் வயிற்றுல இருந்து நரசிம்ம எப்படி வந்து நாரதர் வந்து காப்பாத்துறாரு, காப்பாத்தி அவர் நமோ நாராயணான்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. அவரை தன்னோட பக்தனை காப்பாத்துறதுக்காக கிருஷ்ணர் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து வராரு. அத பத்தி சொன்னீங்க நீங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து என்ன சிவனே சொல்லியிருக்காருன்னு கடைசியில சொல்லி முடிச்சீங்க. என்ன வழிபடுறவனுக்கு முக்தி கொடுப்பவன் முகுந்தன் தான், நீங்க முகுந்தனை கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சிவன் சொன்னதா சொல்லி முடிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி. ரொம்ப அருமையா சொன்னீங்க. நேத்தி கிளாஸ் அப்படியே ரிவிஷன் பண்ணிட்டீங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அது அந்த சாப்டரை கொஞ்சம் ரிவைஸ் பண்ண வேண்டிய வேலையே எல்லாமே நீங்களே முடிச்சிட்டீங்க. என்னால சொல்லுங்க மாதாஜி, நீங்க திருப்பியும். நீங்க அழகா சொல்லிட்டீங்க மாதாஜி, கோர்வையா எல்லாமே சொல்லிட்டீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விபூதி யோகா. இந்த இது என்ன 10வது சாப்டர் விபூதி யோகம் அப்படின்னா என்ன? விபூதினா அவருடைய வைபவங்கள், அவருடைய பெருமைகள், பகவானுடைய சிறப்புகளை பத்தி தான் நம்ம இந்த சாப்டர்ல பார்க்க போறோம். எடுத்தோடனே இந்த படத்துல பாருங்க, அவர் வந்து கிருஷ்ணர் வந்து என்ன ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது 6 வயசு 7 வயசு தான் இருக்கும். கோவர்த்தனகிரியை இடது கை சுண்டு வரல தூக்கி நிற்கிறாரு. இது வந்து யாராலாவது செய்ய முடியுமா? அந்த சிறப்பு, அந்த மாதிரி அவருடைய வைபவங்கள், அதுதான் இங்க பூரணத்தின் வைபவம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கிருஷ்ணாவின் முழுமையான திறன்கள், அவர்கிட்ட இருக்கிற அளவுக்கு அளப்பரிய ஆற்றல் வேற யாருகிட்டயுமே கிடையாது. அவருடைய ஆற்றல்களை பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம படிக்க போறோம். பிரபு வந்து பிரணதி சொல்லிட்டாங்க, நீங்க வந்து சுருக்கம் சொல்லிட்டீங்க. 9th சாப்டர்ல படிச்ச எல்லாமே சொல்லிட்டீங்க. இது ரிப்பீட் பண்ணணும்னு அவசியமே இல்லை, அழகா சொல்லிட்டீங்க. நம்ம வந்து 10வது சாப்டருக்கு நேரா போயிடலாம். மணி ஆயிடுச்சு. வந்து என்ன சொல்லியிருக்காங்க இன்னைக்கு 10.1 இருந்து 7 வரையிலும் கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அதாவது பகவான் கிருஷ்ணர் வந்து எப்படி இருக்கிறாரு அப்படின்னா, நம்ம உயிர்வாழிகள், இந்த பிரபஞ்சம், தேவர்கள் எல்லாருக்குமே ஆதாரம் அவர் தான். ஏன்னா அவர்கிட்ட இருந்தா எல்லாருமே நம்ம வந்திருக்கிறோம். ஆனா என்ன, அறியப்படாதவர் அப்படின்னா என்ன? யாராலையும் புரிஞ்சு கொள்ள முடியாதவர். இறைவனை பற்றிய விஷயங்களை நம்ம இந்த மாதிரி படிச்சு படிச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்கணுமே தவிர, அவரை முழுமையா புரிஞ்சுக்கிறதுங்கிறது யாராலும் இயலாதது அப்படிங்கிறது தான் அதுல சொல்லப்பட்டது. அதை பத்தி படிக்க போறோம். அப்புறம் 8ல இருந்து 11 வந்து எப்படின்னா, இது வந்து சதுர் ஸ்லோகி அப்படின்னு சொல்லுவாங்க. 8, 9, 10, 11 4 ஸ்லோகங்கள் வந்து சதுர் ஸ்லோகி. அதாவது இந்த பகவத்கீதையோட மொத்த சாப்டரோட சுருக்கமும் அதுல இருக்கும். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். இந்த நம்ம பகவத்கீதை முழுக்க படிக்கிறதும் அந்த 4 ஸ்லோகத்தை படிக்கிறதும் ஒண்ணு. அந்த 4 ஸ்லோகங்கள்லயே பகவத்கீதையோட கருத்துக்கள் என்னவோ அதை வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது என்ன, நாம வந்து கடவுளுக்கும் கடவுள் யாரு, நாம யாரு, அவருக்கு நமக்குள்ள தொடர்பு என்ன, சம்பந்தம் என்ன, அபிதயா அப்படின்னா அவருக்கு பக்தி தொண்டு புரிதல், அப்புறம் கடைசியா வந்து அதோட பிரயோஜனம், நம்ம இறைவனை சென்றடைகிறது தான் பிரயோஜனம். அந்த கருத்துக்கள்லாம் அந்த 4 ஸ்லோகத்துல வந்திருக்கும். அதை பத்தி படிக்க போறோம். 12ல இருந்து 18 வரையிலும் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அர்ஜுனன் என்ன சொல்றாரு, பரம் பிரம்ம பரந்தாமா அப்படின்னு சொல்லி, நீ சொல்றத நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுவரையிலும் வந்து என்ன சொல்றாரு, தன்னுடைய சந்தேகங்கள் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னும் போர் புரிய ஆரம்பிக்கவே இல்லை. இதுல என்ன சொல்றாரு, நீயே பரபிரம்மம் அப்படிங்கிறத நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு அதுல வந்து சொல்றாரு. அதை படிக்க போறோம். 19ல இருந்து 42 வரையிலும் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். என்னென்ன வைபவங்கள் அவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் லிஸ்டா கொடுக்குறாரு. நிறைய இருக்கு அவர்கிட்ட, அளப்பரிய ஆற்றல் இருக்குது. ஆனா அவர் குறிப்பா கொஞ்சத்தை வந்து நமக்கு வந்து அதுல வந்து சொல்றாரு. அதையும் நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து இது வந்து இந்த 10.1 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறேன். இது என்ன ஒரு காட்சி இங்க கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருஷேத்திரம் வந்து போர் ஆரம்பிக்க போகுது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில அங்க போர் ஆரம்பிக்க போறாங்க. அப்போ வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, யாருக்கு வேணாலும் நான் உதவி செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன உதவி வேணுமோ என்கிட்ட கேட்டு வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால கௌரவர் பக்கத்துல இருந்து துரியோதனனும் பாண்டவர் பக்கத்துல இருந்து அர்ஜுனனும் போறாங்க. யாருக்கு பகவான்கிட்ட போய் உதவி கேட்கறதுக்காக போறாங்க. அந்த மாதிரி போகும்பொழுது பகவான் என்ன செய்யறாருன்னா யோக நித்திரை, படுத்து தூங்குற மாதிரி ஒரு நாடகம் ஆடிட்டு இருக்காரு. யோக நித்திரையில இருக்கிறாரு. அப்ப அவரு என்ன சொல்லி இருக்கிறாருன்னா, யாரு நான் கண் விழித்து பார்த்தோன்னா யார முதல்ல பாக்குறோனோ அவங்களுடைய தேவையை தான் ஃபர்ஸ்ட் நிறைவேற்றுவேன், அப்புறம் தான் அடுத்தவங்களுக்கு, அடுத்த சான்ஸ் ரெண்டாவதா நான் பாக்குறவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மாதிரி அங்க அவர் படுத்திருக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் யாரு போறாருன்னா துரியோதனன் தான் போவான். துரியோதனன் போய் பார்ப்பான். அவர் படுத்திருக்கிறாரு, கண்மூடி உறங்குற மாதிரி இருக்கும். அதனால எங்க உட்காரலாம் அப்படின்னு பார்ப்பான். சுத்தி முத்தி பார்க்கும்போது அங்க ஒரே ஒரு ஆசனம், சிம்மாசனம் ஒரே ஒரு ஆசனம் அவர் தலை பக்கத்துல இருக்கும். அவன் கீழே உட்கார மாட்டான். அவன் போய் அந்த ஆசனத்துல அமர்ந்துக்கிறான். அதுக்கு பிற்பாடுதான் அர்ஜுனன் வராரு. அர்ஜுனன் என்ன செய்யறாரு, அங்கிருந்து வராரு. பகவான் தூங்கிட்டு இருக்கிறாரு, துரியோதனன் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன செய்யறாரு, இவருக்கு ஆசனம் இல்லை. ஆசனம் பத்தியே அவர் எதிர்பார்க்கவும் இல்லை. அவர் ரொம்ப பணிவு இயற்கையிலேயே. அதனால அவர் என்ன செய்யறாரு, பகவானுடைய காலடியில, பகவானுக்கு நாமெல்லாம் தொண்டாற்ற நிலையில தானே இருக்கிறோம். அதனால அவரு தன்னுடைய காலடியில, அவர் கால் பக்கத்துல தரையில அவர் உட்கார்ந்துக்கிறாரு. இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தார் பகவான். உடனே கண்ணு முழிக்கிறாரு. கண்ணு முழிச்சா எப்ப யார பார்க்க முடியும், தலை கால் பக்கம் தான் பார்க்க முடியும். அப்ப கால் மாட்டுல இருக்கிற அர்ஜுனனை தான் முதல்ல பாக்குறாரு. உடனே எழுந்து ரொம்ப சந்தோஷமா, அர்ஜுனா வந்துட்டியா, வா வா அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாரு. உடனே துரியோதனன் நானும் வந்திருக்கிறேன் கிருஷ்ணா அப்படின்னு அவர் சொல்றாரு. ஓ நீ வந்துட்டியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரையும் உட்கார வச்சு உங்களை பேச ஆரம்பிக்கிறாரு. நான் உங்க 2 பேருக்கும் உதவி செய்யறேன். ஆனா நான் யார முதல்ல பாக்குறேனோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சான்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். அந்த வகையில அர்ஜுனனை தான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். நான் என்னுடைய இதையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரையும் அழைச்சிட்டு போய் அந்த மாடி உப்பரிகைன்னு சொல்லுவாங்களே, அரண்மனையில இருக்கக்கூடிய அந்த உப்பரிகையில நின்றுட்டு தன்னுடைய படைகளை காட்டுறாரு. அங்க பாத்தீங்கன்னா கடல் மாதிரி பறந்து கிடக்கு. அவருடைய நாராயண சேனை கடல் மாதிரி பறந்து கிடக்குது. அவ்வளவு பெரிய சேனையும் காட்டினோம்னா துரியோதனனுக்கு ஒரே மனசு கடன் தவிக்குது. அந்த சேனை நமக்கு வந்தா போதும் அப்படின்னுட்டு. அதுக்கு தோதா பகவான் என்ன சொல்றாரு, இந்த சேனையெல்லாம் ஒரு பக்கம் ஒருத்தருக்கு தருவேன், இன்னொரு பக்கம் நான் மட்டும் வருவேன். என் படைகள்லாம் இல்லாம நான் மட்டும் வருவேன். ஆனா போர்க்களத்துல நான் ஆயுதம் ஏந்த மாட்டேன். இதுக்கு சம்மதப்பட்டு யார் எதை வேணுமோ எடுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் அர்ஜுனன் என்ன கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் அர்ஜுனா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே துரியோதனன் சொல்றான், நான் தான் முதல்ல வந்தேன் கிருஷ்ணா, எனக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், எனக்கு என்ன வேணுங்கிறத ஃபர்ஸ்ட் கொடுங்க அப்படின்னு. எங்க அர்ஜுனன் படைகளை வாங்கிடுவானோ அப்படின்னு ஒரு பயம் உனக்கு. அப்ப கிருஷ்ணர் ஒத்துக்க மாட்டாரு. நான் யார முதல்ல பாக்குறேங்கிறதான் கேள்வியை தவிர யார் முதல்ல வந்தாங்கிறது கேள்வி கிடையாது. அதனால நான் முதல்ல அர்ஜுனனை தான் பார்த்தேன், அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் சான்ஸ் அப்படின்னு சொல்றோன்னா வேற வழி இல்லை. கடந்து துரியோதனன் ஒரு பயத்தோட நிக்கிறான். அப்ப அர்ஜுனன் சொல்றாரு, எனக்கு அந்த படைகள்லாம் வேண்டாம் கிருஷ்ணா, நீ வந்தா போதும், நீ என் பக்கத்துல இருந்தாலே போதும் அப்படின்னு சொன்னோன்னா அவன் உள்ளுக்குள்ள சிரிப்பு அவனுக்கு தாங்கல. இவ்வளவு மடையனா இருக்கிறானே அர்ஜுனன், போர்க்களத்துல ஆயுதமும் ஏந்த மாட்டாரு கிருஷ்ணர், ஒண்ணுக்கும் உதவி இல்லாம கிருஷ்ணரை வச்சுக்கிட்டு இவன் என்ன பண்ண போறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாரு. அதுக்கு பிறகு கிருஷ்ணருக்கு எல்லாம் உள்ளூர எல்லாம் தெரியுது இவன் பண்றதெல்லாம். சரி அப்படின்னுட்டு அடுத்த சான்ஸ் உனக்கு என்ன வேணும்னா இந்த படைகளை கொடுத்துருங்க, நாராயண சேனை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றான். சரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி படைகள் எல்லாம் அவனுக்கு கொடுத்துட்றாரு. அந்த காட்சி தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. மாதாஜி இப்ப படிங்க, யார் படிக்க போறீங்க இன்னைக்கு? ஸ்லோகம் யார் வசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதா, நான் படிக்கிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச பூயா ஏவ மகாபாஹோ விஷ்ணோ மே பரமம் வச்சஹ யத்தேஹம் பிரியமானாய பக்யாமி ஹித காம்யயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியது காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனுக்காக, யாருடைய நலன்? உன்னுடைய நலன், அர்ஜுனனுடைய நலனுக்காக உரைக்கப் போகிறேன்.
இதனை மீண்டும் கேட்பாயாக அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு? பிரியமான நண்பன், அதான் சொல்றாரு இதுல. அர்ஜுனை காட்டிலும் பிரியமான நண்பன் யாரும் இல்லை. அகம் பிரியமானாய அப்படின்னா அர்ஜுனன் தான் பிரியமான நண்பன். அதனாலதான் அவனுக்கு வந்து சிறந்த ஞானத்தை வந்து பகவான் இதுல சொல்ல போறாரு. என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். படிக்க பிரபு. 2:3. हरे कृष्ण माता जी। नमे वितुः सुरगणाः प्रभवं नम महर्षयः अहम् आदिर्हि देवानां महर्षीणां च सर्वशः यो माम् अजम् अनादिं च वेत्ति लोक महेश्वरम् असम्मूढः समर्त्येषु सर्व पापैः प्रमुच्यते। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல என்ன சொல்லியிருக்காரு? தேவர்களோ மகா ரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதி ஆவேன். ஆதி புருஷன் அவருக்கு. அதனால தேவர்களாலேயோ ரிஷிகளாலேயோ கூட என்ன செய்ய முடியாது, இவருடைய வைபவங்கள் என்ன, இவருடைய சிறப்புகள் என்னங்கிறத யாராலையும் புரிஞ்சு கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் இதுல சொல்லியிருக்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இங்க வந்து தேவகியோட கருவுல வந்து பகவான் இங்க வந்து சிறையில இருக்கிறாரு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க தேவர்கள்லாம் வந்து குழுமி இருக்கிறாங்க. அந்த இதனால அந்த இதே வந்து மாறி போயிடுச்சு. அந்த சிறைச்சாலையோட தோற்றமே மாறி போயிட்டு அங்க தேவகி தாயார் வந்து வயத்துல கருவை சுமந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இங்க பாருங்க, நாரதர், பிரம்மதேவன், சிவபெருமான், மற்ற தேவர்கள்லாம் வந்து எதுக்காக குழுமி இருக்கிறாங்க அப்படின்னா பிறக்க போற அந்த கிருஷ்ணரை வந்து தரிசிக்கிறதுக்காக. ஏன்னா அவங்க வந்து சாதாரணமா கிருஷ்ணரை யாராலையும் பாத்திர முடியாது. அவரை பார்க்கணுங்கிற ஒரு ஆவல். அதனால அவங்க வந்து எல்லாரும் என்ன செய்யறாங்க, அவரை பார்த்து புகழ் பாடிக்கிட்டு இருக்காங்க, துதி பாடிக்கிட்டு அங்க வந்து காத்து கிடக்குறாங்க. எப்ப வந்து கிருஷ்ணர் வெளியில வருவார், அவரை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு. அந்த நிலையில அவர்களுக்கும் என்ன பண்றாரு, அவருடைய வைபவங்கள் அறிவதில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். பகவான் வந்து 4.9 சொல்லிட்டார். ஜன்ம கர்மச்சமே திவ்யம் ஏவம் யோவேதி தத்வதக த்யக்வா ஜீவம் புரர் ஜன்ம நைதி மாமேதி சோஜுன. அப்படின்னா என்ன? என்னுடைய தோற்றமும் என்னுடைய செயல்களும் திவ்யமானவை. இதை யார் ஒருத்தன் புரிஞ்சுக்கிறானோ அவனுக்கு என்ன வராது, திரும்பி இந்த உலகத்துல பிறக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. அதேதான் இங்கேயும் சொல்லிட்டார். நான் பிறப்பற்றவன், ஆரம்பம் அற்றவன், அகில உலகங்களின் இறைவன். இதை யார் ஒருத்தவங்க, எந்த உயிர்வாழி வந்து அதை புரிஞ்சுக்குதோ அப்படிப்பட்ட உயிர்வாழி என்ன ஆகுது, பாவங்களிலிருந்து விடுதலை அடைகிறான். பாவங்கள்ல இருந்து விடுதலை அடைஞ்சிட்டா அடுத்தது அவனுக்கு என்ன, பகவானுடைய உலகத்துக்கு போறதுதான். அப்படிதான் அதேதான் வந்து அதே கருத்தை தான் இங்க வந்து பகவான் சொல்லியிருக்கிறாங்க. 6 படிங்க பிரபு. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। महर्ष्यः शब्द पूर्वे सत्वारो मनवस्तथा मद्भावा मनसा जाता येषां लोक इमः प्रजाः। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा प्रभु। இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் அப்புறம் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து என் மனதால் பிறந்தவர்களே. வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவே. இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, 7 மகாரிஷிகள். 7 மகாரிஷிகள் யாரு? அத்ரி, பரத்வாஜர், அப்புறம் வந்து ஜமதக்னி, கௌதமர், கஷ்யபர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சப்த ரிஷிகள். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வானத்துல சப்த ரிஷி மண்டலம்னு ஒரு 7 நட்சத்திரங்கள் ஒண்ணு கூடி இருக்கும். இங்கெல்லாம் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த இன்னமும் அவங்க வந்து வானத்துல நட்சத்திரங்களா இருக்கிறாங்க. அந்த 7 ரிஷிகள், அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகள். அவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர். அவங்க 4 பேரும் பிரம்மாவுடைய மனதில் இருந்து தோன்றியவர்கள், மானச புத்திரர்கள் சொல்லுவாங்க. அந்த 4 ரிஷிகள். அதுக்கு பிறகு யாரு? மனுக்கள், 14 மனுக்கள் வருசலா.
அந்த இப்போ மொத்தம் எவ்வளவு 7 + 4 + 14 எல்லாத்தையும் சேர்த்தா மொத்தம் 25 பேர். அந்த எல்லாருமே பகவான்கிட்ட இருந்து பிறந்தவர்கள், தோன்றியவர்கள். பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. இவங்க தான் மூல புருஷர்கள். இவங்கள்ட்ட இருந்தா யார் வரா? அந்த 14 உலகங்கள், 7 14 உலகம் இருக்கு இல்லையா, அந்த தாமரை தண்டுல அதுல உள்ள எல்லா உயிரினங்களும் தோன்றதுக்கு காரணம் இந்த 25 பேர் தான் அப்படின்னு பகவான் இதுல சொல்றாங்க. இது பாத்தீங்கன்னா இது கிருஷ்ணரும் பலராமரும் எங்க நிக்கிறாங்கன்னா துவாரகையோட மேல் மாடி. அங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவரை பார்க்கறதுக்கு இங்க யார் வரான்னா நாரத மகரிஷி வராரு. நாரத மகரிஷி அப்பப்போ பகவானை தரிசிக்கணும். அவருக்கு நாராயணா நாராயணான்னு அது மாதிரி வராரு. அந்த இடத்துல இவங்க நிக்கிறப்ப அவங்கள தரிசனம் பண்ண வராரு. அந்த காட்சி இது இந்த துவாரகை நகரம் எப்படி உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கும் ஒரு கதை இருக்குது. கிருஷ்ணர் என்ன செய்யறாரு, தன்னுடைய தாய் மாமனான கம்சனை வதம் பண்றாரு. மதுரைக்கு வந்த உடனே கம்சனை வதம் பண்றாரு. வதம் பண்ணோன்னா அவங்களுடைய மனைவிமார்கள் என்ன செய்யறாங்க, உடனே போய் தன்னுடைய தந்தை ஜராசந்தன், அவருடைய தந்தை கம்சனோட மாமனார் பேரு ஜராசந்தன், அவங்ககிட்ட போய் என்ன செய்யறாங்க, முறையிடுறாங்க. இந்த மாதிரி கிருஷ்ணர் தரிய புருஷனை கொண்டுட்டாரு அப்படின்னு சொல்லி விட்டோன்னா ஜராசந்தனுக்கு பயங்கர கோபம். கிருஷ்ணர் எப்படி தன்னுடைய மருமகனை கொண்டு தன் பெண்கள் எல்லாம் விதைவாக்கிட்டாரு அப்படின்னுட்டு இவங்க மதுராவுக்கு படையெடுத்து வர்றாரு, போர் புரிகிறார். எத்தனை முறை அப்படின்னா 17 தடவை. 17வது தடவை 17 முறையும் என்ன செய்யறாரு கிருஷ்ணர், அந்த படைகள் எல்லாம் நிர்மூலம் பண்ணிட்டு ஜராசந்தனை மட்டும் உயிரோட விடுறாரு. அப்போ இவர் கேட்கிறாரு, பலராமர் கேட்கிறாரு, ஏன் நீ ஒரே தடவையில அந்த ஜராசந்தனை உன்னால அழிக்க முடியுமே, ஏன் அவரை அழிக்கல அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம எதுக்காக இந்த உலகத்துக்கு அவதாரம் பண்ணோம், இங்க இருக்கக்கூடிய பூமி பாரத்தை குறைக்கணும், பூமாதேவி வேண்டிக்கிட்டதுனாலதானே நாம வந்தோம். அப்போ ஜராசந்தன் அழிச்சிட்டா அந்த துஷ்டர்களை அவர் நிறைய படைகள் அக்ரோனி சேனைகள்லாம் அழிச்சிட்டு வராரு. அந்த படைகள்லாம் எல்லாம் அதர்மம் புரிகிறவங்க தானே, அவங்களெல்லாம் யாரு அழிச்சிட்டு வருவா? ஒரே ஒரு நிமிஷம். அது மாதிரி அவர் என்ன சொல்றாரு, அந்த அதர்மிகள் எல்லாம் அழிக்கிறதுக்கு அவர் உயிரோட இருக்கிறது ஒரு வழி, அதனால வரட்டும் அப்படின்னு சொன்னோன்னா சரி கிருஷ்ணா அப்படின்றாரு. அந்த மாதிரி நேரத்துல 17 முறை அவரை விரட்டி அடிச்சதுக்கு அப்புறம் 18வது தடவை வரும்பொழுது 18வது தடையும் வந்தாருன்னா இவர் மக்கள்லாம் என்ன செய்யறாங்க, போர்க்களத்துல போர் புரியறதுனால துன்பம் அடைகிறாங்கல்ல, இவர் பூமி பாரத்தை குறைக்கிறதுக்கு அதர்மிகள் அழிக்கிறாரு. ஆனா அங்க இருக்க மக்களும் இம்சப்படுறாங்களா, அதனால அவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சு அவர் துவாரகைங்கிற அந்த கடல்கிட்ட, அந்த குஜராத்ல இருக்க அந்த துவாரகை நகரத்துல போய் அந்த கடல் அரசன்ட்ட ஒரு கொஞ்சம் இடம் கேட்டு தேவசிற்பி விஸ்வகர்மாவை கூப்பிட்டு அங்க நகரத்தை அமைக்க சொல்றாரு. அற்புதமான ஒரு நகரம் துவாரகை நகரம் அங்க அமைக்கப்படுது. எப்படின்னா ஒரே இரவுல அது நடக்குது எல்லாமே. இங்க தூங்கிட்டு இருக்க அத்தனை மக்களும் மறுநாள் விடிஞ்சு எழுந்து பார்த்தா துவாரகையில இருந்து கண் விழிக்கிறாங்க. மதுராவில தூங்குறாங்க, துவாரகையில தான் கண் விழிச்சு எழுதுறாங்க. அந்த அளவுக்கு நிமிஷ நேரத்துல ஒரு நகரமே உருவாக்கப்பட்டு மக்களையும் அங்க டிரான்ஸ்ஃபர் பண்றாரு பகவான். அப்படிப்பட்ட சக்தி படைத்தவர். அது மாதிரி அந்த நகரம் இப்ப நம்ம ஆராய்ச்சியாளர்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. கடலுக்கு அடியில இருக்க துவாரகை நகரம், ராமர் போட்ட அந்த சேது பந்தனம் பாலம் எல்லாமே இப்ப ஆராய்ச்சியில இருந்து நல்லா கண்டுபிடிக்கிறாங்க. நிறைய பேர் மகாபாரதம் ராமாயணம் கட்டுக்கதை அப்படின்னு சொல்றாங்களே, இப்ப அதுக்கோட அத்தாட்சி இப்ப விஞ்ஞான ரீதியா கண்டுபிடிக்கப்படுது. இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் சரித்திர நிகழ்வுகள் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். 7 படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யோ வேத்தி தத்பதஹ சோ விகல்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சயஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை. பகவானுடைய இவ்வளவு
அவருக்குடைய உள்ள ஆற்றல். இப்ப சொன்னோம் இல்லையா, ஒரே நாள்ல ஒரு இரவுல அவர் வந்து ஒரு நகரத்தையே உருவாக்கி இங்க இருக்க மக்களை அங்க மாத்துறாரு. அவ்வளவு ஆற்றல் யார்கிட்ட இருக்கு? அந்த மாதிரி அவருடைய ஆற்றல், யோக சக்தி. அவர்கிட்ட வந்து 2 விதமான யோக சக்திகள் இருக்கு. ஒண்ணு மகாமாயா, இன்னொன்னு யோகமாயா. யோகமாயாங்கிறது அவருடைய அந்தரங்க சக்தி. மகாமாயாங்கிறது வந்து இங்க வந்து நம்மளை ஆளக்கூடிய பௌதிக சக்தியா இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல சக்திகளை அவர் படைச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் யார் ஒருத்தவங்க அறிகிறாங்களோ, என் மீது களங்கமற்ற பக்தி தொண்டில் யார் ஒருத்தவங்க ஈடுபடுகிறான், அப்படிப்பட்டவன் தான் வந்து என்ன செய்யறான்? களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டவங்களாலதான் பக்தி தொண்டிலேயே ஈடுபட முடியும் அப்படிங்கிறாரு. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அது பக்தி தொண்டு கிட்டாது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இங்க பாத்தீங்கன்னா, துவாரகை நகர்ல இருந்து அவர் வெளியில வர ரதத்துல ஏறி எங்க போக, குழுமி எல்லா மக்களும் இங்க வந்து குழுமி இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா மாலையை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நமஸ்காரம் பண்றாங்க, துதி பாடுறாங்க. அவ்வளவு ஆனந்தம், பகவானை பார்த்து பக்தி பரவசமா இருக்கிறாங்க. அந்த பக்தியை தான் பகவான் என்ன செய்யறாரு, நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. 8 பிரபு. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணன். अहम सर्वस्य प्रभो प्रभवो मत्तः सर्वं प्रवर्तते इति मात्वा भजन्ते मां बुधा भव समन्वितः। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. இதுதான் நம்ம பகவானை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு இது வந்து அந்த சதுர் ஸ்லோகில முதல் ஸ்லோகம் முக்கியமான கருத்தை சொல்லப்பட்டிருக்கு. மேல இருக்கக்கூடிய ஆன்மீக உலகமா இருக்கட்டும், கீழே இருக்கக்கூடிய ஜட உலகமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் மூல காரணம் யாருன்னா நான் தான் அப்படிங்கிறாரு. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். நாமெல்லாம் இறைவன் தந்து வெளியில வந்தனமா, அவருடைய அங்க துணுக்குகள், பார்ட் அண்ட் பார்சல் அப்படிங்கிறத யாரோ தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் பக்தி தொண்டிலே ஈடுபட முடியும் அப்படிங்கிறது இதுல சொல்லியிருக்கிறாரு. 9. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண. मच्चित्ता मत्कद प्राणा बोधयन्तः परस्परं गदयन्तश्च मां नित्यं दुष्यन्ति च रमन्ति च। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். பக்தர்கள் என்ன செய்யறாங்க? எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணரே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சிந்தனை பூரா இப்ப நாம என்ன நினைச்சுட்டு இருப்போம்? நம்ம குழந்தைகள், நம்ம மனைவி, நம்ம வீடு, நம்ம பொருள் சேமிக்கிறது, இதெல்லாம் நினைப்போம். ஆனா பக்தர்கள் வந்து எப்போதும் பகவானே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சிந்தனை முழுக்க பகவான் நிறைஞ்சிருக்கிறாரு. அவங்க எப்படி வந்து வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க? பகவானுடைய தொண்டுக்காகவே. இப்ப வந்து ஸ்ரீல பிரபுபாதா வந்து அவருடைய 69வது வயசுல தன்னுடைய குருவுக்கு சொல்றது கேட்டு தன் வாழ்க்கையே பகவானுக்கு வந்து அர்ப்பணிக்கிறாரு. எங்க வெளிநாட்டுல போய் இவ்வளவு பக்தர்களை வந்து அவரு சீடர்களா உருவாக்குறாரு. அந்த நிலையில வாழ்க்கையே வந்து அவங்க பகவானுக்காக அர்ப்பணிக்கிறாங்க. இப்ப இஸ்கான்லயே அதான் எல்லாம் செய்யறாங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அங்க பக்தி, எல்லாருக்கும் ஆடுவாங்க, பாடுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அந்த நிலையில பக்தர்கள். அப்புறம் என்ன, என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும், இப்ப நாம பேசணும்னா பௌதிகமா பேசுவோம், நம்மளோட பக்கத்துல வீட்டுக்காரங்க, அடுத்த வீட்டுக்காரங்கள்ட்ட. ஆனா பக்தர்கள் 2 பேர் பேசுறாங்கன்னா அந்த பேச்சிலேயே வந்து இறைவனை பற்றிய செய்திகள் தான் இருக்கும். பாரு, இதை பார்த்தா கிருஷ்ணர் அவருடைய லீலைகள்லாம் ஞாபகம் வருது இல்லையா அப்படின்னுட்டு ஒவ்வொன்றும் பகவானை முன்னிறுத்தி தான் அவங்களுடைய பேச்சு இருக்கும். அதெல்லாம் எதை கண்டாலும் அவங்க வந்து அதோட சம்பந்தப்படுத்துவாங்க, கிருஷ்ணரோடைய சம்பந்தப்படுத்துவாங்க. அப்படிதான் அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவாங்க, உபதேசம் பண்ணிக்குவாங்க. அதுல வந்து சந்தோஷமும் திருப்தியும் ஆனந்தமும் அவங்க வந்து அடையிறாங்க அப்படின்னு வந்து இதுல சொல்லப்பட்டிருக்கு. 10 பிரபு. हरे कृष्ण माता जी। तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படிங்கிறாரு. இது பாத்தீங்கன்னா இங்க வந்து யாரு நிக்கிறா அப்படின்னா, இங்க துருவ மகாராஜா. அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
சுவயம்பு மனு அப்படிங்கிற முதல் மனு. மனுவோட பிள்ளை யாருன்னா உத்தானபாதன் அப்படிங்கிறவரு. அவருடைய மனைவிகள் 2 பேர், ஒன்னு சுனிதி, ஒன்னு சுருச்சி. சுனிதியோட பையன் வந்து இந்த துருவ மகாராஜா. சுனிதியோட பிள்ளை வந்து உத்தமா. அவர் வந்து உத்தானபாதன் என்ன பண்றாருன்னா 2 மனைவிகள்ல 2வது மனைவி மேல ரொம்ப பிரியமா இருக்காரு. அதனால 2வது மனைவி 2வது குழந்தைகளை அவர் கொஞ்சுறாரு. அவர் வந்து அவருடைய அப்பா உத்தானபாதர் மடியில வந்து சுருத்தியோட மகன் வந்து உத்தமன் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த இவரு சின்ன குழந்தை, 5 வயசு குழந்தை தான் துருவ மகாராஜா. அப்ப அவர் என்ன செய்யறாரு, தன்னோட அப்பா மடியில போய் ஆசையா உட்காரணும் அப்படின்னு ஒரு போறாரு. அப்ப இந்த 2வது மனைவி என்ன செய்யறாங்கன்னா, நீ வந்து உங்க அப்பா மடியில உட்காரத்துக்கு உனக்கு தகுதி கிடையாது, நீ போ அப்படின்னு விரட்டி விடுறாங்க. குழந்தை அது என்ன பண்ணும், அழுதுகிட்டே போய் அவங்க அம்மாட்ட வந்து சொல்லுது. சொன்னா அவங்க சொல்றாங்க, நீ உங்க அப்பா மடியில உட்கார்றதை விட பகவானுடைய மடியில உட்கார்றத பாரு, நீ போய் தவம் பண்ணு, உனக்கு பகவானுடைய மடியே கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னா அந்த குழந்தை காட்டுக்கு போகுது. காட்டுல வந்து என்னென்ன துன்பம் ஏற்படுங்கிறத கூட அது யோசிக்கல, போய் தவம் இருக்கிறன்னு போகுது. அப்போ நாரதர் வராரு. ஐயோ இது என்ன 5 வயசு குழந்தை தவம் பண்ண போகுதே அப்படின்னு சொல்லி பரிதாபப்பட்டு, குழந்தை போவாத, அங்க காட்டுல சிங்கம் புலி மிருகம் எல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் போகக்கூடாது, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாரு. கேட்க மாட்டேங்குது. இல்ல இல்ல எங்க அம்மா சொல்லிட்டாங்க, நான் செய்வேன் அப்படின்ட்டு போறேன். அதோட மன உறுதியை பார்த்துட்டு நாரதர் வந்து அதுக்கு உபதேசம் பண்ணாரு. என்ன உபதேசம்? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு அந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி அவரை வந்து அனுப்பி விடுறாரு. அவரு போய் அங்க வந்து காட்டுல தவம் பண்றாரு. அப்ப தவம் பண்ணும்போது கிருஷ்ணர் வராரு அவருடைய தவத்துக்கு வச்சு. அவருடைய தவம் பின்னாடி வரும், அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இதை மட்டும் பார்ப்போம். அந்த தவம் எப்படி பண்றாருங்கிறத பின்னாடி காட்டுறேன். இப்போ வந்து அவர் என்ன செய்யறாரு, பகவான் வந்து அவர் காட்சி கொடுக்கிறாரு. அப்போ வந்து இந்த குழந்தையால அவருக்கு பேசக்கூட திராணி இல்லை, ஒண்ணுமே தெரியல அதுக்கு. அப்போ வந்து அவருடைய சங்கால அவர் கன்னத்தை வருடி கொடுக்கிறாரு. அப்புறம் அவருக்கு வந்து ஆற்றல் வருது. அவரை பற்றி புகழ்ந்து துருவ மகாராஜா என்ன பண்றாரு, ப்ரே பண்றாரு. நிறைய வந்து அவரை பத்தி பிரேயர் பண்ணி பாடல்லாம் பாடுறாரு. அது வந்து நம்முடைய பாகவதத்துல வருது. அது வந்து எப்படி தன்னை வந்து அடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். அதான் சொல்றாரு, என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். பகவானே என்ன செய்யறாரு, அதுக்கான அறிவை அந்த 5 வயசு குழந்தைக்கு வந்து உண்டாக்குறாரு அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் பாத்தீங்கன்னா சரி அவருடைய எப்படி வந்து அவர் தவம் புரிகிறாருன்னு. ஃபர்ஸ்ட் தியானம் எப்படி பண்ணணும்னு நாரதர் வந்து கத்து கொடுத்து அனுப்புறாரு. மதுவனம் அப்படிங்கிற அந்த வனத்துல போய் இவர் இந்த மாதிரி ஒத்த காலில் நின்று தவம் புரிகிறாரு துருவ மகாராஜா. எப்படி கடுமையான தவம் புரிகிறாருன்னா, ஒரு மாசத்துல 3 நாளைக்கு மட்டும் பழங்கள், அந்த காட்டுல கிடைக்கிற பழங்களை 3 நாள் சாப்பிட்டு, 3 நாளைக்கு ஒரு தரம், 3 நாளைக்கு ஒரு தரம் அந்த பழங்களை சாப்பிட்டு 1 மாசம் முழுக்க இது தவம் புரிஞ்சுட்டு இருக்கிறாரு. முதல் மாசம். 2வது மாசம் பிறந்தோன்னா அந்த பழங்களை சாப்பிட்றத நிறுத்திடுறாரு. காஞ்சி போன புல்லு இலை அதெல்லாம் கிடக்கு இல்லையா, அதை எடுத்து 6 நாளைக்கு ஒரு தரம் சாப்பிட்றாராம். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு விரதமா தவம் புரிகிறாரு. 2 மாசம் முடிஞ்சோன்னா 3வது மாசம் என்ன பண்றாரு, 9 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு நம்ம வந்து வாரத்துல வந்து 7 நாள், ஆனா ஒரு வாரம் உள்ள அவர் தண்ணி குடிக்கல. 9 நாள் கழிச்சு ஒரு தடவை வந்து அவர் தண்ணி குடிச்சிட்டு 3வது மாசம் கடுமையான தவம் புரிகிறார். 4வது மாசம் அந்த தண்ணியும் நிப்பாட்டிடுறார். காற்றையே 12 நாட்களுக்கு ஒரு முறை வெறும் காற்று மட்டுமே உட்கொள்றாரு. அது எத்தனை நாளைக்கு, 12 நாளைக்கு ஒரு தரம். அப்படி ஒரு தவம், கடுமையான தவம். 5வது மாசம் என்ன செய்யறாரு, இந்த மாதிரி ஒற்றை காலில் நிக்கிறாரு. ஒரு காலில் நின்று நகராம அசையாம ஆடாம வந்து தவம் புரிகிறாரு. அந்த வாசுதேவன் அந்த மந்திரம் அவரு சொல்லிட்டு போயிருக்கிறாருல நாரதர், அந்த மந்திரத்தையே சொல்லிட்டு இருக்காரு. அவருடைய தவத்துல வந்து என்ன ஆகுதுன்னா 3 உலகங்களும் கிடுகிடுக்குது, நடுநடுங்குது அவ்வளவு கடுமையான தவத்தினால. அவருடைய கால் கட்டை விரல் வந்து என்ன செய்யுது, பூமியை வந்து உடைச்சு தள்ளுது. அந்த அளவுக்கு கடுமையான ஒரு தவம். அதை பார்த்தோன்னா இந்திரன் என்ன செய்யறான், ஓடி போறான். எங்க, நேர பகவான்கிட்ட, கிருஷ்ணர்கிட்ட, நாராயணர்கிட்ட போய் இந்த மாதிரி வந்து என்னோட பதவிக்கு ஆபத்து வந்துருச்சு, இந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தை வந்து தவம் புரியுது, என்ன நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னா பகவான் என்ன சொல்ற, உனக்கு எப்போ பார்த்தாலும் உன் பதவி மேலேயே தான் உனக்கு ஞாபகம், அவன் ஒன்றும் உன்னோட பதவிக்காக வரல, அவன் என்ன நினைச்சு தியானம் பண்றான், நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு வராரு. இவருடைய தவத்தை வந்து முடிக்கணும் அப்படின்னு மனசுல வச்சுட்டு அங்கேருந்து வராரு. அப்போ வந்து அவருடைய மனசுக்குள்ள பகவான் என்ன செய்யற, ஃபர்ஸ்ட் அவருடைய மனசுல வந்து தோன்றுறாரு.
நான் அவர் கண்ணை மூடிட்டு தவம் இருக்கிறாரு. மனசுக்குள்ள நாராயணரை அவர் பார்த்துடுறாரு. யாரு? துருவ மகாராஜா பார்த்துடுறாரு. பார்த்தோன்னா அதை இன்னும் அப்படியே தியானம் பண்ணிக்கிட்டு கண்ணே திறக்காம இருக்கிறாரு. இவர் வந்து பகவான் வந்து கூப்பிடுறாரு, துருவா அப்படின்னு கூப்பிடுறாரு. காதுல வேலை, உள்ளுக்குள்ள நாராயண பார்த்துட்டு இருக்கிறதுனால உடனே மனசுக்குள்ள இருக்க அந்த வடிவத்தை ஒரு மறைக்கிறார். மறைச்ச உடனே அந்த வடிவம் காணா போனா தன்னை மீறி அவன் வந்து கண்ணு திறக்கிறான் துருவன். கண்ணை திறந்து பார்த்தா எதுக்கு அது எந்த சாட்சாத் உருவம் பகவான் மனசுல பார்த்தாரோ அதே உருவம் நேர்ல இருக்கு. அதை பார்த்தோன்னா அவனுக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியல. அவரை எப்படி கும்பிடுறதுங்கிற வழித்து கூட தெரியல. காலில் விழணுமா, கும்பிடணுமா, என்ன ஒரு துதி பாடணும், ஒன்றும் தெரியல. ஏன்னா குழந்தை, பள்ளிக்கூடம் கூட போகல. அந்த மாதிரி சின்ன குழந்தை, 5 வயசு குழந்தையா இருக்குது. அப்ப அவரு வந்து பகவானுக்கு தெரிஞ்சு போகுது, சரி இவனுக்கு ஒன்றும் தெரியல, நாம தான் அந்த அறிவை கொடுக்கணும் அப்படின்னு என்ன பண்றாரு, அவர் கையில இருக்க சங்கு, பாஞ்சஜன்யம்ங்கிற அந்த சங்கால அவனை ஸ்பரிசம் பண்றாரு. ஸ்பரிசத்தோட தடவி கொடுக்குறாரு. உடனே அவன் வந்து சரமாரியா வந்து பகவானை பத்தி துதி பாடுறான். அப்படிங்கிறது துருவ மகாராஜாவோட வரலாறு. அப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்து கேட்கிறாரு பகவான். அவன் எதுக்காக வந்தான் தவம் புரிய? தன்னுடைய அப்பா மடியில உட்காரணும்னு ஆசைப்பட்டு அதை பகவான்கிட்ட கேட்க வந்தான். ஆனா இங்க வந்தோடனே பகவானை தரிசனம் பண்ணோன்னு உனக்கு ஞானம் வந்துருது, இதெல்லாம் அற்பமான விஷயம், இந்த அற்பத்தையா கேட்க வந்தேன் அப்படின்னு அவனுக்கே வெக்கமா போயிடுது. எனக்கு எதுவும் வேண்டாம், உங்களை வந்து நான் தியானம் பண்ணிட்டு உங்களை வணங்கினா போதும் அப்படின்னு வந்து அவன் சொல்றான். உடனே இருந்தாலும் பகவான் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல நீ வந்து இந்த நாட்டை போய் ஆளு, உங்க அப்பாவுடைய ராஜ்யம் உனக்கு தான், நீ ஆண்டுட்டு அதுக்கு பிறகு உனக்கு துருவ நட்சத்திரமா நீ வந்து அந்த துருவலோகத்துல நீ ஆட்சி புரி அப்படின்னு சொல்லி, இன்னைக்கும் துருவ நட்சத்திரமா இருக்கிறது யாருன்னா இந்த துருவ மகாராஜ் தான். அதுக்கு பிறகு அங்க வீட்டுக்கு போறாரு. உத்தானபாதன் வந்து வெட்கமா எரிஞ்சு தன்னுடைய நாட்டை அவருக்கு கொடுக்கறாரு. அதெல்லாம் பின்னாடி வர கதைகள். 11 படிக்க. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। तेषां ये भानुकं पार्थम् अहम् अज्ञानजं दमः नाशयाम्यात्मभावस्तो ज्ञानदीपेन भास्वत। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாரு, அவர்களிடம் விசேஷ கருணை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினில் வசிக்கும் நான். யாருகிட்ட? பக்தர்கள்ட்ட. பக்தர்களுக்கு விசேஷமான ஒரு கருணையை பகவான் செய்யறாரு. அதுக்காக அவங்களுடைய இதயத்துக்குள்ள இருக்கிற அவர் என்ன செய்யறாரு, அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். இங்க அறியாமைங்கிறது வந்து இருளுக்கும், ஞானம்ங்கிறது வந்து தீபத்துக்கும் இங்க ஒப்பிட்டு சொல்லி இருக்கிறாங்க. எல்லாருடைய மனசுலயும் என்ன இருக்கு? அறியாமை தான் இருக்கு. நம்ம மனசுல எல்லாம் ஏகப்பட்ட அறியாமை இருக்கு. அந்த அறியாமைங்கிற அந்த இருள் இருக்கிறதுனாலதான் நம்ம பகவானை நம்மளால பார்க்க முடியல. அப்ப பகவானே வந்து அந்த ஞானம் என்னும் தீபத்தை ஏற்றினார்னா நம்ம பகவானை உணர முடியும். அததான் வந்து யாருக்கு செய்யறாரு? அந்த பக்தர்களுக்கு அவர் செய்யறாரு. விசேஷமான ஒரு கருணையை அவங்கள்ட்ட காட்டுறாரு. அதுதான் சொல்றேன், ஞான தீபேன பாஸ்வதா, ஞான தீபத்தை நான் ஏற்றி வைக்கிறேன் அப்படிங்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து பரீட்சித் மகாராஜா 7 நாள்ல உயிரிழப்போ வந்து இங்க வந்து சுகபிரம்மம் அவர் வந்து என்ன செய்யறாரு, இவங்களுக்கு வந்து பாகவதத்தை, ஸ்ரீமத் பாகவதத்தை 7 நாள்ல எடுத்து சொல்றாரு. எடுத்து சொல்றதுனால அவர் என்ன செய்யறாரு, மோட்ச உலகத்துக்கு போறாரு. அந்த கதை இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது யாருன்னா கபிலர். இது வந்து பகவானுடைய இன்னொரு அவதாரம். கபிலரும் பகவான் கிருஷ்ணருடைய அவதாரம் தான். இவங்க யாருன்னா தேவகூதி. அவங்க வந்து சுவயம்பு மனுவோட பொண்ணு. அவங்க வந்து கர்தமர் அப்படிங்கிற அந்த கர்தம முனிவரை திருமணம் பண்ணிட்டு நிறைய பெண்களை கல்யாணம், குழந்தைக்கு பிறக்குது, அதுங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. கடைசியா பிறக்கிறவர் தான் கபிலதேவர். இந்த கபிலதேவர் என்ன செய்யறாருன்னா, பிறந்தோன்னா அவங்களுடைய கணவர் வந்து என்ன செய்யறாரு, நான் தவ வாழ்க்கைக்கு போறேன்னு இவங்களை விட்டுட்டு போயிடுறாரு. அப்ப அதுக்கு பிறகு இவங்க அந்த பையனோட இருக்கலாம்னு நினைக்கும் போது, பையனும் நான் காட்டுக்கு தவம் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க வந்து பயப்படுறாங்க. ஒரு ராஜகுமாரி, ஏன்னா ஒரு மனுவோட புத்திரி அவங்க, நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவங்க. கணவனும் போயிட்டாரு, மகனும் போயிட்டா, நான் என்ன செய்வேன் அப்படின்னு ஒரு பயத்துல அந்த மகன்கிட்ட கேட்கும் பொழுது அவர் வந்து என்ன செய்யறாரு, இங்க குருவா உட்கார்ந்து இவங்களுக்கு வந்து நிறைய உபதேசங்கள் பண்றாரு. என்ன உபதேசம்? சாங்கிய தத்துவம். சாங்கிய தத்துவம்னா என்ன? இந்த உலகம் உருவானது, குழந்தை வயிற்றுல இருக்க குழந்தை எப்போ வந்து உருவாகுது, அது எப்படி உருவாகுது, 7ஆவது மாசத்துல அப்படி எப்போ வந்து பகவானை பத்திய ஞாபகங்கள், முன்ஜென்ம ஞாபகங்கள்லாம் வருது, அது எல்லாமே அந்த சாங்கிய தத்துவம் மூலமா தேவகூதிக்கு வந்து எடுத்து சொல்றாங்க. இதை வந்து நிலையற்ற இந்த உலகத்தை விட்டுட்டு பகவானை நினைச்சு தியானம் பண்ணணும், அப்பதான் இறைவனை சென்றடைய முடியும்
அப்படின்னு அவங்க வந்து உபதேசம்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் கிளம்பி போறாரு. இவங்களும் வந்து என்ன செய்யறாங்க, அங்க இருந்து அவர் சொல்லி கொடுத்தபடியே இவங்க வந்து பகவான் மேல தியானம் பண்ணி பகவானுடைய அந்த வைகுண்ட லோகத்தை அடையிறாங்க அப்படிங்கிறது இங்க வரக்கூடிய கதை. 12-13 பிரபு. हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच परं ब्रह्म परं धाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम आहुस्त्वां पुरुष्यः सर्वे देवर्षिर्नारदस्तथा असितो देवलो व्यासः स्वयं चैव प्रवीश मे। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபு. அர்ஜுனன் கூறினான். இப்ப வந்து என்ன சொல்றாரு, பகவானை பற்றிய இதை தெரிஞ்சுக்கிறாரு. சொல்றாரு, அவரை புகழ்ந்து பாடுறாரு. நீரே பரபிரம்மன், பரம்பிரம்ம பரந்தாமா அப்படிங்கிறாரு. நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றிய இந்த உண்மையினை இதுக்கு முன்னாடியே யார் சொல்லியிருக்கிறார்? நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்பெல்லாம் கூட நான் அதை வந்து முழுமையா புரிஞ்சுக்கல. இப்போ உங்களுடைய வாயாலேயே வருது, நான் இது இப்போ வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு வந்து அர்ஜுனன் வந்து பகவானை பற்றிய புகழ், அதாவது குளோரிபிகேஷன் வந்து பண்றாரு. அதுதான் இதுல இருக்கு. இது இந்த படத்துல இருக்குது என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்த நோக்கம் முடிஞ்சு போச்சு. குருஷேத்திர போர்க்களத்துல எல்லாரையும் அழிச்சிடுறாரு. பாண்டவர்கள் வந்து அரசாட்சிக்கு வந்துடுறாங்க. எல்லாரையும் நல்லபடியா அமர்த்திட்டு அவரும் வந்து துவாரகையில போய் ஆண்டுட்டு அவர் வந்து தன்னுடைய சொந்த தாமமா இருக்கக்கூடிய விருந்தாவனம், கோலோக விருந்தாவனத்துக்கு புறப்பட போறாரு. அதனால பிரபாச தீர்த்தம்ங்கிற சொல்றக்கூடிய ஒரு இடத்துக்கு அவர் வந்து இங்க என்ன தனிமையில உட்கார்ந்து இருக்கிறாரு. ஏன்னா இந்த உலகத்தை விட்டுட்டு அவர் தன்னுடைய உலகத்துக்கு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தோட. அப்ப அதை கேள்விப்பட்டு யார் ஓடி வரா அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தவர் யாருன்னா இவருடைய நண்பர், சிறந்த நண்பர், சிறந்த பக்தர். அவரும் மைத்ரேய மகரிஷி, அவங்க 2 பேரும் அங்க இருந்து இவரை பார்க்க வராங்க. வந்தோன்னா தெரிஞ்சுக்கிறாங்க இவர் போறாரு அப்படின்னு. தெரிஞ்சுக்கிட்டு வந்து கேக்குறாங்க, எப்படி கிருஷ்ணா நீ என்னை விட்டுட்டு போகலாம்? நீ போகும்போது என்னையும் அழைச்சிட்டு போ, உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது அப்படின்னு அவர் வந்து கடந்து கெஞ்சுறாரு. அப்ப பகவான் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் வந்த காரியம் முடிஞ்சு போச்சு. ஆனா நீ வந்த காரியம் இன்னும் முடியல. நீ இன்னும் மக்களுக்கு உபதேசம் பண்ண வேண்டியதெல்லாம் பாக்கி இருக்கு. நீ போய் பத்ரிகாசிரமத்துல இருந்து தவம் பண்ணு. அப்புறம் மக்களுக்கு வந்து நல்ல உபதேசங்கள் எல்லாம் எடுத்து சொல்லிட்டு அப்புறமா நீ பின்னாடி வா அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து இவரு நிறைய கேள்விகள் எல்லாம் கேட்கிறாரு. உத்தவர் வந்து பகவான்கிட்ட நிறைய சந்தேகம். இந்த போரில் நடந்ததுல இவர் நிறைய வந்து சூதெல்லாம் பண்றாரு இல்லையா, யாரெல்லாம் எப்படி எல்லாம் ஏமாத்தி வந்து போரை வெற்றி அடைய வைக்கிறாரு. அது எல்லாத்துக்கும் வந்து இவர் வந்து கேள்வியா கேட்கிறாரு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பகவான் புன்னகையோட பதில் சொல்றாரு. அந்த பதிலெல்லாம் வந்து உத்தவ கீதை அப்படின்னு இருக்குது. நம்ம படிக்கிறது பகவத்கீதை. உத்தவருக்கு சொன்ன உத்தவ கீதை வந்து நம்ம எல்லாருமே படிக்கணும். அவ்வளவு அருமையான ஒரு கீதை. அது வந்து சொல்லிட்டு அவர் வந்து அதுக்கு பிறகு போயிடுறாரு அப்படிங்கிறது கதை. 14-15 பிரபு. हरे कृष्ण माताजी। ஹரேஷ். सर्वं एतत् कृतं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देव न दानवः स्वयं एवात्मनात्मानं वेत्तं पुरुषोत्तम भूतभावन भूतेश देव देव जगत्पते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றையெல்லாம் உண்மை என நான் முழுமையாக இருக்கின்றேன். இவ்வளவு கதை 10வது சாப்டர் வரையிலும் அர்ஜுனருக்கு குழப்பம் தீரல. இப்ப சொல்றாரு, நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான், நான் ஏத்துக்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்வத்தை அறிய முடியாது. உம்முடைய சிறப்பு, அதாவது வியக்தித்வம் அப்படிங்கிறது வந்து அவருடைய வைபவம், அவருடைய சிறப்புகள், பெருமைகள், இதெல்லாம் யாரால தெரிஞ்சுக்க முடியாது? தேவர்களாலையும் புரிஞ்சுக்க முடியாது, அசுரர்களாலையும் புரிஞ்சுக்க முடியாது, மகா ரிஷிகளாலையுமே யாராலையுமே புரிந்து கொள்ள முடியாது உங்களுடைய சிறப்புகளை. இப்ப நான் வந்து அதை எல்லாத்தையும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு வந்து இங்க சொல்றாரு. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, இன்னும் அவரை குளோரிஃபை பண்றாரு. அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே,
ஏன்னா ஆண்டாள் பாடியிருப்பாங்க, தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோ எம்பாவாய் அப்படின்னு. அந்த மாதிரி தேவாதி தேவனா இருக்கக்கூடிய அந்த இறைவனை அவர் வணங்குறாரு. அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். பகவானை அறியணும்னா அவரே நம்ம மனசுல புகுந்து அறிய வச்சாதான் தெரியும் நமக்கு. இல்லைன்னா அவரை பற்றிய விஷயங்கள் அவரால் தான் அறிய முடியும். இந்த பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதை முழுக்க அவர் என்ன சொல்றாரு, என்ன வணங்கு, என்கிட்ட சரணடை, என்னை தவிர யாரும் இறைவன் எனக்கு மேற்பட்டவரோ எனக்கு சமமானவரோ யாரும் இல்லை, நான் தான் இயற்கையிலே ஆதி புருஷன், நான் பிறப்பற்றவன், எல்லாம் நீ நான் இந்த நீர்ல சுவையா இருக்கிறேன், நெருப்புல இதா இருக்கிறேன் அப்படின்னலாம் அவருடைய பெருமைகளை அவரே ஏன் சொல்லணும் அப்படின்னா, அவருடைய பெருமைகளை அவரே சொல்லலைன்னா நம்ம உணரவே முடியாது. பகவானுடைய பெருமைகளை நம்ம எல்லாம் உணரவே முடியாது. அவரை பற்றிய விஷயங்கள் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் அவர் சொல்றாரு, உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். அதனாலதான் அவர் நமக்கு அர்ஜுனனுக்கு எடுத்து சொல்ற மாதிரி நமக்கும் அவருடைய பெருமைகளை இங்க சொல்லிட்டு இருக்கிறாரு. 17, 18 பிரபு. हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। कदम विद्याम अहम योगिंस त्वां सत परिचिन्तयन् केषु केषु च भावेषु चिन्त्यो असि भगवन्मया विस्तारणोत्मा मनोयोगं विभूतिं च जनार्दन यूयः गदय तृप्तिर्हि कृष्णवतो नास्ति मे मृदम। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा प्रभु। இப்ப என்ன சொல்றார் அர்ஜுனர், உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். இப்ப பகவானுடைய அளப்பரிய ஆற்றல் இருக்கு. அவரை நம்ம எப்படி நினைச்சுக்கிறது, எந்தெந்த ரூபங்கள்ல அவரை நம்ம நினைக்கிறது, எந்தெந்த ரூபங்கள்ல அவரை வழிபடுறது, அவரை எப்படி புரிஞ்சுக்கிறது, அததான் இங்க அர்ஜுனர் கேட்கிறாரு. வேறு எந்தெந்த உருவங்கள்ல நான் உங்களை நினைவில் கொள்ள முடியும் அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறாரு. இன்னும் என்ன சொல்றாரு, ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். நீங்களே உங்களுடைய சக்திகளை பத்தி எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்க. உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. பகவானுடைய கதைகளை கேட்கறதுல நமக்கு சலிப்பே தட்டாது. நம்ம பௌதிக விஷயமா பாத்தீங்கன்னா ஒரு தரம் பார்க்கலாம். இப்ப படம், ஒரு பிக்சருக்கு போறோம், ஒரு படத்துக்கு ஒரு தரம் பார்க்கலாம், அதிகபட்சம் 2 தரம் பார்க்கலாம். அதுக்கு பிறகு பார்த்தா அது போர் அடிக்கும் நமக்கு. ஆனா நம்ம சின்ன வயசுல இருந்து என்னன்னா கிருஷ்ண லீலைகள் பத்தி கதைகளை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். கிருஷ்ணருடைய லீலைகள் பாத்தீங்கன்னா, அவர் குழந்தையா பிறந்தது, பூதனைக்கு பால் ஊட்டினது, சகடாசுரனை வதம் பண்ணது, தாமோதர லீலை பண்ணது, கோவர்த்தனகிரியை தூக்குனது, காளிங்க நடனம் புரிஞ்சதுன்னு அவருடைய பெருமைகள் எவ்வளவோ இருக்குது. அவ்வளோ லீலைகளையும் எத்தனை தடவை வேணாலும் நமக்கு எப்போ சலிப்பே தட்டாது. அததான் இங்க சொல்றாரு, உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உண்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். இதுவும் பகவானுடைய வாயிலேருந்தே அவர் சொல்ல வைக்கிறாரு. அவரு வாயிலேருந்தே நேரடியா கேட்கறது இன்னும் எவ்வளவு சுவையா இருக்கும். நம்ம நமக்குள்ள பேசிக்கிறோம். அவரு திருவாயிலிருந்து பகவான்கிட்ட இருந்து நேரடியா கேட்கறது எப்படின்னா அவருக்கு அமிர்தம் போல இருக்கான். அந்த அமிர்தத்தை நான் சுவைக்க விரும்புகிறேன். தயவு செஞ்சு உங்களுடைய வைபவத்தை நீங்க சொல்லுங்க அப்படின்னு இங்க அர்ஜுனன் கேட்டுக்கிறாரு. 19 பிரபு. हरे कृष्ण माता जी। श्री भगवान उवाच हन्त केत कदिष्यामि दिव्याह्यादम विबुधयः प्रदान्यदः कुरुक्षेत्र नास्तयन्तो विस्तरयमे। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப என்ன சொல்றாரு, புருஷோத்தமரான முழுவது கடவுள் கூறுகிறார். அர்ஜுனன் கேட்டுட்டார் இல்லையா, உடனே பக்தன் எதை கேட்டாலும் பகவான் உடனே வாரி வழங்குறார். அப்படியே ஆகட்டும் அர்ஜுனா, நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன். ஆனா என்ன சொல்றாரு, முக்கியமான மற்றும் என்ன கூறப் போகிறேன். ஏன்னா அர்ஜுனா, எனது வைபவங்களோ எப்படி எல்லையற்ற வைபவத்தை நான் சொல்லணும்னா அது எப்படின்னா தொடர்கதை, அனுமார் வாழ் மாதிரி நீண்டுகிட்டே போகும், சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமானது மட்டும் நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு இப்ப சொல்ல போறாரு. இப்ப பாத்தீங்கன்னா இதுல நான் எந்தெந்த வடிவத்துல இருக்கிறேன் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. 12 ஆதித்யர்கள்ல நான் விஷ்ணுவா இருக்கிறேன், வாமனர்.
வாமன உருவம் எடுத்தார் இல்லையா, அந்த ஆதித்யர்ல விஷ்ணுவா இருக்கிறேன். ஜோதிகளில் சூரியனா இருக்கிறேன். மருத்துக்களில் காற்று, இங்க 49 வகையான காற்று வந்து ஆகாயத்துல இருக்குது. அதுல வந்து மரிச்சிங்கிற காற்று சிறந்த காற்று, அதுவா நான் இருக்கிறேன். நட்சத்திரங்களில் சந்திரனா இருக்கிறேன். வேதங்களில் சாம வேதம், அது வந்து சாம கானம்பாங்க, அந்த கானம், அந்த சாம வேதமா நான் இருக்கிறேன். தேவர்களில் நான் வந்து இந்திரன், இந்திரன் தான் அரசன் தேவர்களுக்கு, அவனா நான் இருக்கிறேன். புலன்களில் மனம், மனம்ங்கிற அந்த புலன் வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் முக்கியமான புலன், அதுவா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. உயிர் வாழ்களின் உயிர் சக்தி, உள்ளுக்குள்ள இருக்க அந்த உணர்வா இருக்கிறதும் பகவான். அப்புறம் 11 ருத்திரர்களில் நான் சங்கரன், சிவபெருமானா நான் இருக்கிறேன். யக்ஷ ராட்சசர்களில் குபேரனா இருக்கிறேன். வசுக்களில் நெருப்பு, அஷ்ட வசுக்கள், அதுல வந்து நான் அக்னியா இருக்கிறேன். மலைகளில் மேருமலையா இருக்கிறேன். சேனாதிபதிகள் கார்த்திகேயன், முருகப்பெருமானா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. புரோகிதர், தேவ ரிஷிகள், தேவ குருவா இருக்கக்கூடிய பிரகஸ்பதியும் நானே. நீர்நிலைகளில் பெருங்கடலா நான் தான் இருக்கிறேன். மகா ரிஷிகளில் பிருகு, பிருகு முனிவர் என்ன செய்யற, விஷ்ணுடைய இது மார்பிளை எட்டி உதைச்சவர், அந்த அளவுக்கு அவருக்கு பவர் இருக்கு. அந்த பிருகு முனிவரும் நான் தான் அப்படிங்கிறாரு. சப்தங்களில் திவ்யமான ஓம்காரமா நான் தான் இருக்கிறேன். யாகங்களில் யஜ்ஞோஸ்மி ஜப யஜ்ஞோஸ்மிங்கிறார் வாகங்காரம். திருநாம ஜபம் நம்ம உச்சரிக்கிறோம் இல்லையா, ஹரே கிருஷ்ணா மந்திரம், ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அந்த திருநாம ஜபமும் நான் தான் அப்படிங்கிறாரு. அசையாதவற்றில், அசையாத மலை இமயமலை, அசைன்ற மலை தான் மேருமலை, இமயமலையும் நான் தான் மேருமலையும் நான் தான் அப்படிங்கிறாரு. அடுத்தது எல்லா மரங்களிலும் சிறந்ததான அந்த ஆலமரமும் நானே. தேவ ரிஷிகளில் நாரதரும் நானே. கந்தர்வர்களில் சித்திரரதன், அவர் வந்து கானம் பாடக்கூடிய கந்தர்வன், எல்லா இதுவும் கலைகளும் நிறைந்தவர் நான் தான் அப்படிங்கிறாரு. சித்தர்களில் கபிலமுனி, இப்ப பார்த்தோம் இல்லையா தேவகூதிக்கு எடுத்து சொன்னாங்கல்ல, அந்த கபிலமுனியும் நானே. அப்புறம் பார்க்கடலை கடையும் பொழுது அதுல இருந்து வரக்கூடிய அமிர்தத்திற்காக கடலை கடைந்த போது தோன்றிய உச்சைஸ்ரவாங்கிற அந்த குதிரையும் நானே. பட்டத்து யானை ஐராவதம், இந்திரன்ட்ட இருக்கக்கூடிய அந்த ஐராவதமும் நானே. மனிதர்களில் யாரா இருக்கிற, மன்னனா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அடுத்தது வந்து ஆயுதங்களில் என்னவா இருக்கிறாரு, இந்திரன் கையில இருக்கக்கூடிய அந்த வஜ்ர ஆயுதமா இருக்கிறேன். பசுக்களில் சுரபி பசு காமதேனுவா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இனவிருத்தியாளர்களில் மன்மதன், சர்ப்பங்களில் வாசுகியா இருக்கிறாரு. நாகங்களில் ஆதிசேஷன், பல தலைகளை உடைய ஆதிசேஷனா இருக்கிறேன். நீர்வாழ் இனங்களில் வருணன், முன்னோர்களில் ஆரியமா, நீதிபதிகளில் யமன், யமன் தான் எப்படி கரெக்டா அவங்கவுங்களுக்கான தண்டனை கரெக்டா செய்வார் நீதிபதி, அந்த நிலையில இருக்கிற. தைத்திய அரசர்களில் பிரகலாதனும் நானே. அடக்கி ஆள்பவற்றில் காலம், காலம் நான் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. மிருகங்களில் சிங்கம், சிங்கராஜாவா இருக்கிற. பறவைகளில் கருடன், தூய்மைப்படுத்தவற்றில் காற்று, காற்று வந்து எல்லா இடத்துக்கும் போகும், அசுத்தமான இடத்த கூட போய் நம்ம தூய்மைப்படுத்தும், அந்த மாதிரி காற்றாவும் நான் இருக்கிறேன். அப்புறம் என்ன, ஆயுதம் தெரித்தவர்களில் ஸ்ரீராமனும் நானே. மீன்களில் மகர மீன், சிறந்த ஒரு மீனா அவர்தான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. பாயும் நதிகளில் கங்கை நதியா இருக்கிறேன். அப்புறம் எல்லா படைப்புகளின் தொடக்கம், முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலையும் நானே. அறிவில் ஆத்மாவை பற்றிய அறிவு, சாங்கிய தத்துவம். விவாதிப்போரில் முடிவான உண்மையா இருக்கிறேன். எழுத்துக்களில் முதல் எழுத்து, அகர முதல எழுத்தெல்லாம், அந்த அங்கிறது எழுத்தும் நானே. கூட்டுச் சொற்களில் இரட்டை சொல், மெய்யெழுத்துக்களும் நானே. தீராத காலமும் நானே. படைப்பாளிகளில் பிரம்மாவும் நான் இருக்கேன். எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் மற்றும் உருவாக்குவை அனைத்திற்கும் உற்பத்தியாளரும் நானே. அப்புறம் பெண்கள்கிட்ட என்னென்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெண்கள்கிட்ட என்னென்ன இருக்கு, புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை, இவ்வளவு குணங்களுமா இருக்கிறதும் அந்த பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை குணங்களும் நானே அப்படிங்கிறாரு. சாமவேத மந்திரங்களில் பிரகசாமா, சாம கானம் நானேங்கிறாரு, சாம வேதமும் நானேங்கிறாரு. அந்த சாமவேத மந்திரங்கள்ல இருக்கக்கூடிய பிரகசாமா, நடுநிசியில வாசிப்பாங்களாம், அந்த பிரகசாமாவும் நானே அப்படிங்கிறாரு. கவிதைகளில் காயத்ரி, உயர்ந்த மந்திரம் எதுனா காயத்ரி மந்திரம், அந்த மந்திரமும் நானேங்கிறாரு. மாதங்களில் நான் மார்கழியா இருக்கிறேன். பருவங்களில் வசந்த காலமாக இருக்கிறேன். ஏமாற்றுபவற்றில் சூது, அதனாலதான் நம்மளும் என்ன பண்றோம், அவருடைய குணங்கள் இருக்கிறதுனாலதான் நம்மளும் சூதெல்லாம் பண்றோம், நம்மள்கிட்டயும் அந்த குணம் இருக்குது.
ஒளிர்பவற்றில் தேஜஸ் ஒளி மிகுந்தவரா இருக்கிறாரு. வெற்றி தீரச் செயல் பலவான்களின் பலமாகவும் பகவான் இருக்கிறார். ரிஷி குலத்தவர்களில் வாசுதேவன், பாண்டவர்களில் அர்ஜுனன், முனிவர்களில் வியாசர், பெரும் சிந்தனையாளர்கள் உஷனா. உஷனாங்கிறது யாருன்னா சுக்கராச்சாரியார், அசுரகுரு. அந்த உஷனா அவரு வந்து சிறந்த ஒரு கவிஞர். அவரும் நான் தான் இருக்கேன் அப்படிங்கிறாரு. அடக்கியாளு முறைகளில் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நீதி, ரகசியங்களில் மௌனம். மௌனமா இருந்தாலே அது ரகசியமாயிடும். நம்ம வாயை திறந்தாதான் அது எல்லாம் உணர்வோம். அந்த நிலையில மௌனமாவும் இருக்கிறேன். ஞானிகளில் ஞானமா இருக்கிறேன். இப்படி அவருடைய அவருடைய ஆப்புலன்ஸ் எல்லாம் இங்க வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து இங்க படமா காட்டியிருக்கிறாங்க. அந்த படத்துல ஒரு பேரையும் இதுல வந்து இங்க காட்டியிருக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு இதெல்லாம் அவருடைய கொஞ்சோண்டு அதையும் சொல்லுவார் பகவான். 39-40 பிரபு. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. यच्चापि सर्वभूतानां बीजं तत् अहम् अर्जुन न तत् अस्ति विनयस्यान् मायाभूतं सराचरं नान्तोऽस्ति मम दिव्यानां विभूतीनां परन्तप एष दूतेशतः रक्तो विभूदे विस्तरो मया। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளிலும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அனைத்து உயிர்களும் உருவாக்கத்துக்கு விதையா இருக்கிறது யாருன்னா பகவான், பீஜம் அவர்தான். அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. அவர் சொன்னார்ல, மலையாவும் இருக்கேன், மரமாவும் இருக்கேன், விலங்காவும் இருக்கேன், மனிதனா இருப்பேன். அப்ப அசைவரை அசையாதவை எல்லாத்துலயும் பகவான் உள்ள இருக்கிறார் அப்படிங்கிறாரு. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. அவருடைய ஆற்றல், அவருடைய தெய்வீக தோற்றம் அதெல்லாம் பாத்தீங்கன்னா, கடற்கரையில மணலை போய் யாராவது எண்ண முடியுமா? கடற்கரை மணலை எண்ண முடியாது இல்லையா? அது போலதான் அவருடைய வைபவங்களையும் யாராலையும் எண்ண முடியாது. எண்ணில் அடங்காத தோற்றம், எண்ணில் அடங்காத ஆற்றல் அவர்கிட்ட இருக்கு. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. ஒரு ஸ்பார்க், நிறைய பெரிய நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல இருந்து வரக்கூடிய ஒரு துளி நெருப்பு வந்து ஸ்பார்க் வரும் இல்லையா? அந்த துளி நெருப்பு மாதிரிதான் இவர் வந்து தன்னுடைய வைபவங்களை இப்ப நாம படிச்சது முழுக்க. அப்ப அவர் இதை தாண்டி எவ்வளவு வைபவங்கள் அவர்கிட்ட இருக்கும் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணி பார்த்தா கூட நம்மள கற்பனைக்கு கூட அடங்காத அளவுக்கு அவர் ஆற்றல் மிகுந்தவர் அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். 41 பிரபு. हरे कृष्णा माता जी। यत् यत् विभूति मत्सत्वं श्रीमत् ऊर्जितम् एव वा तत् तत् एव वक्ष्यत्वं मम तेजोस् संभवम्। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. எத் எத் விபூதி மத்சத்துவம், அதாவது என்ன சொல்றாரு? அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. அதான் சொல்றாரு. அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தேஜஸ்ங்கிற அந்த பெரிய நெருப்புல இருந்து ஒரு சின்ன பொறியை தான் வந்து பகவானுங்க வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த பெரிய நெருப்புல பாத்தீங்கன்னா அதை விட தாண்டி மலையளவுக்கு கடல் அளவுக்கு அவருடைய ஆற்றல்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் பகவான் சொல்றாங்க. இப்ப இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா ஒரு கதை இருக்குது. என்னன்னா, மார்க்கண்டேய மகரிஷி அவர் என்ன பண்றாரு, இது ஒரு காலத்துல என்ன பண்றாரு, பகவான் நினைச்சு கிருஷ்ணமாயான்னு சொல்றாங்களே, அந்த கிருஷ்ணமாயான்னா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்னு அது உணரணும்னு அவர் விருப்பம் பண்றாரு. உடனே அவரோட விருப்பத்தை பகவான் உடனே பூர்த்தி செய்யறாரு. என்ன செய்யறாரு, அவரு ஆசிரமத்துல நின்றுட்டு இருக்காரு. திடீர்னு பாத்தீங்கன்னா பிரளயம் வருது, வெள்ளக்காடாகுது. உலகமே வெள்ளக்காட்டுல முழுகி கிடக்கு. எதுவுமே கண்ணுக்கு தெரியல, எங்க பார்த்தாலும் நீர்நிலை. அப்ப அவர் மட்டும்தான் நிக்கிறாரு. அவருடைய ஆசிரமத்தோட உச்சியில நிக்கிறாரு. அவர் நின்றுகிட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு சின்ன ஆலை இலை வந்து மிதந்து வருது. அதுல வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி குழந்தையா அதுல மிதந்துகிட்டு வர்றாரு. அது யாரு, இவ்வளவு வெள்ளத்துல யாரு இந்த குழந்தை வருது அப்படின்னு பார்த்தா, அந்த குழந்தை வந்து தன்னுடைய கால் கட்ட விரல வாயில வச்சு சப்பிக்கிட்டே வருது. பகவான் என்ன செய்யறாராம், பக்தர்கள்லாம் வந்து தன்னுடைய திருவடிகள்ல வந்து வணங்கி தன்னுடைய முடிய வந்து அவருடைய திருவடியில வச்சு வணங்குறாங்களே, அந்த திருவடியில அப்படி என்ன அற்புதம் இருக்கு அப்படின்னு நினைச்சு பார்த்து அந்த விரலை சப்பி பார்க்கறாராம்.
அந்த சிறப்பு என்ன, பக்தர்கள்லாம் தன்னுடைய திருவடியில வந்து தன் தலையை வைக்க வேண்டிய சிறப்பு என்ன, அந்த அதுல என்ன டேஸ்ட் இருக்கு அப்படின்னு நினைச்சு அதை டேஸ்ட் பண்றாராம். அந்த நிலையில தான் ஒரு கால் கட்ட விரலை வச்சு சப்பிட்டு வரதா பக்தர்கள்லாம் சொல்றாங்க. அப்படி வரும்பொழுது இப்ப பார்த்தா அந்த மார்க்கண்டேயர் பாக்குறாரு, எங்க பார்த்தாலும் வெள்ளமா இருக்கு. அந்த குழந்தைய பாக்குறாரு, அவருடைய வாயில வந்து இந்த உலகமே தெரியுது. அந்த உலகத்துக்குள்ள இந்த மாதிரி பிரளயம் வருது. இவரு தன்னுடைய ஆசிரமத்துல நிக்கிறாரு. அந்த குழந்தை வந்து இது ஆளிலையில மிதந்து வருது. இது எல்லாத்தையும் பார்த்தோம்னா அவருக்கு வந்து தலை சுத்துது. இங்க பார்த்தா வெள்ளைக்கடா இருக்கு, இங்க பார்த்தா அவருடைய வாயில எல்லா தோற்றமும் தெரியுது. தலை சுத்தி மயக்கம் வருது. மயக்கம் வந்தோன்னா பகவான்கிட்ட உடனே வேண்டார், கிருஷ்ணா போதும் உன்னுடைய மாயை, என்னால இதுக்கு மேல தாங்க முடியல அப்படின்னோன்னா அடுத்த நிமிஷம் அவ்வளவும் மறைஞ்சிருது. அந்த வெள்ளையம் பூரா வந்து காணவே காணும். இவர் பழையபடி என்ன செய்யறாரு, அவருடைய ஆசிரமத்துல சந்தியாவந்தனம் பண்றதுக்கு ரெடியா நிக்கிறாரு. அப்படி ஒரு நிமிஷ காலத்துல வந்து அவர் பகவான் வந்து அவருக்கு மாய தோற்றத்தை வந்து இங்க காட்டுறாராம். அந்த இது வந்து மார்க்கண்டேய புராணத்துல வருது. அததான் இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. 42 பிரபு. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணன். अथवा बहुनैवेन किं ज्ञादेन तवार्जुना विस्तत्याहम् इदं कृत्स्नम् एहांशेन सदितो जगत्। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு, ஆனால் இதனை விவரமாக அறிவதின் தேவை என்ன அர்ஜுனா, என்னுடைய வைபவங்கள்லாம் நீ பெருசா தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு என்ன ஆக போகுது, என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். பகவானுடைய சக்தி எல்லையற்றது. கிருஷ்ணர்கிட்ட பலராமர், பலராமர்கிட்ட சதுர்வியூகம், அவர்கிட்ட நாராயணர், அவர்கிட்ட சதுர்வியூகம், அப்புறம் 3 புருஷ அவதாரங்கள். ஒவ்வொரு புருஷாவதாரத்திட்ட முதல்ல புருஷாவதாரத்துல இரண்டாவது யுகமா கர்ப்பகதை விஷ்ணு வராரு. அவருதான் வந்து உலகத்துக்குள்ள பூந்து அதை தாங்கிட்டு இருக்கிறாரு. இப்படி அவருடைய சிறு அம்சம் தான் வந்து இங்க வந்து தாங்கிட்டு இருக்கு இந்த பிரபஞ்சத்தை. இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு என்ன ஆக போகுது, நீ வந்து என்ன வந்து பக்தி தொண்டாற்று, எல்லா உயிரினங்கள்லயும் நான் உள்ளுக்குள்ள இருக்கிறேன். ஆத்மான்னு எப்படி இருக்கிறோ அதை போல எல்லார் உள்ளேயும் நான் வந்து பரமாத்மாவும் இருக்கிறேன், அதை நீ தெரிஞ்சுக்கோ. இங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்கள் உள்ளேயும் பகவான் நாராயணர் வந்து இங்க வந்து தோற்றமா இருக்கிறார். 4 கை ரூபத்தோட இருக்கிறாரு. அததான் வந்து பகவான் இங்க சொல்றாங்க. இதோட நம்ம 10வது சாப்டர் இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இது வந்து அந்த சாப்டரோட சம்மரி தான். பிரபு நீங்க வந்து பலஸ்ருதி சொல்லிடுங்க. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. ओम तत्सइति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे विभूति योगो नाम 10मोऽध्यायः। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய. நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாகூருக்கு ஜெய. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. Hare Krishna devotees, thank you so much. हरे कृष्णा माता जी। Hare Krishna Prabhuji, thank you so much. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Prabhuji. நிறைய பேரு இப்போ இது லிஸ்ட் பார்த்தா இப்பதான் நோட் பண்ணி பார்த்தா 10 நிமிஷம் இருக்கிறாங்க போயிடுறாங்க, திருப்பி வராங்க 20 நிமிஷம் இருக்கிறாங்க. நானும் அந்த இடத்த அப்பப்போ செக் பண்ணிக்கிறேன். பார்த்தா இன்னைக்கு லிஸ்ட்ல 15 கேட்டு நான் 17 பேர் வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஓ 14-15 பேர் தான் வந்து அட்டெண்டன்ஸ் போட்டிருக்காங்களா? போட்டாங்க மாதாஜி. ஆனா இங்க இதுல அட்டெண்டன்ஸ் போறது கம்மியா போடுறாங்க. ஆனா வந்து போயிடுறாங்க. நான் அவங்க பேர்லாம் நோட் பண்ணதுனால எனக்கு இப்போ ஈஸியா இருக்குது. நான் இப்போ நோட் குறிச்சு வச்சிருக்கனால நான் போட்டுட்டேன், அட்டெண்டன்ஸ் போட்டேன். ஓகே ஓகே ப்ரோ. என்ன வேலையோ அவங்களுக்கு. ஓகே. இப்போ யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். இந்த 10th சாப்டர்ல ஏதாவது உங்களுக்கு புரியாதது இல்ல விளக்கம் சரியா இல்லாதது ஏதாவது இருந்தா கருத்துக்களை சொல்லலாம். மாதாஜி அப்புறம் அப்படியே நீங்க சொல்லிருங்க அந்த குவிஸ் இது இப்போ 10 days ஆயிடுச்சு மாதாஜி. அப்புறம் L2 இதை பத்தியும் உங்களுக்கு ஒரு சொல்லிருங்க. L2 லிங்க் கொடுத்துட்டீங்களா பிரபு? இல்ல மாதாஜி, இன்னும் 2 daysல மாதாஜி அனுப்புங்கிற மாதிரி சொன்னாங்க. நீங்க சொல்லிருங்க. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், இப்பவும் சொல்றேன்.
நீங்க எல்லாம் இந்த லெவல் முடிச்சுட்டு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு L1 சர்டிஃபிகேட் முடிச்ச உடனே நீங்க அடுத்ததா ஒரு லிங்க் கொடுப்பாங்க. 2 லிங்க் வரும். ஒரு லிங்க்லயே 2 இது இருக்கும். ஒண்ணு வந்து பக்தி சதாச்சார்னு, அது வந்து ஜென்ரலான ஆன்மீக விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது ஒரு வகுப்பு. அடுத்தது L2ங்கிறது இப்ப நீங்க ஷார்ட் லிஸ்டா இங்க படிக்கிறீங்க. இந்த பகவத்கீதையை விரிவா எலாபரேட்டா படிப்பீங்க. 700 ஸ்லோகமும் உங்களுக்கு சொல்லி கொடுப்போம். அது வந்து லெவல் 2. இது வந்து அடுத்த லெவலுக்கு போறது. லெவல் 2, லெவல் 3, லெவல் 4, லெவல் 5 அப்படின்னு போகும்போது உங்களுக்கு சின்ன சின்ன இந்த கிஸ் மாதிரியே ஒரு எக்ஸாம் மாதிரியே இருக்கும். நீங்க வந்து விடை சொல்லணும். ஒவ்வொன்றுலயும் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த நிலைக்கு உங்களை ப்ரமோட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி போறது ஒரு வகை. சதாச்சார் அப்படிங்கிறது வந்து பக்தி சதாச்சார் வந்து எந்தவித எக்ஸாமும் கிடையாது. சும்மா காதுல வாங்கிட்டு உங்களுக்கு வந்து இதுல கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்க அந்த கிளாஸ் வகுப்பு சேர்ந்து அதுல படிக்கலாம். கூடுமான வரையிலும் 2லயும் சேரலாம். 2லயுமே வந்து தனித்தனியா ரெஜிஸ்டர் பண்ணி 2லயுமே ஜாயின் பண்ணி ஏற்கனவே இருக்கிற டிவோட்டி எல்லாம் அப்படிதான் படிக்கிறாங்க. அதுலயும் சேர்ந்துக்குவாங்க, இதுலயும் சேர்ந்துக்குவாங்க. அது வாரத்துல ஒரு நாள் தான் கிளாஸ். லெவல் 2ங்கிறது இந்த மாதிரி டெய்லி கிடையாது. வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் கிளாஸ் வைப்போம். நீங்க அதுல வந்து உங்களுடைய ஞானத்தை இன்னும் விருத்தி பண்ணிக்கலாம். அதனால லிங்க் போட்ட உடனே நீங்க எல்லாருமே கண்டிஷன்லாம் கிடையாது. நீங்க எல்லாம் கலந்துக்கிட்டீங்கன்னா நாங்க வந்து உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியா உங்களுக்கு இந்த ஞானத்தை எடுத்து சொல்ல முடியும். அதுதான். அது எல்லாருமே நீங்க கூடுமான வரையிலும் ஜாயின் பண்ண பாருங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா என்கிட்டயோ சண்முகம் பிரபுகிட்டயோ இல்ல சுபஸ்ரீ மாதாஜிகிட்டயோ நீங்க வந்து கேட்டுக்கலாம். மாதாஜி இதை தவிர ஸ்லோவா கிளாஸும் கத்து தராங்க. 6 to 7 அது மண்டே டு அது நீங்க அதையும் சொல்லிருங்க மாதாஜி. ஆமா, ஸ்லோகா கிளாஸ் இருக்குது. ஒரே ஒரு நிமிஷம். சுபாஸ்ரீ மாதாஜி இருக்கீங்களா? ஆமாங்க பிரபுஜி. சொல்லுங்க பிரபுஜி. நீங்க சொல்லுங்க. இந்த ஸ்லோவா கிளாஸ் என்னையிலிருந்து என்னைக்கு வரைக்கும் இருக்குங்கிறத டிவோட்டிஸ்க்கு சொல்லிருங்க. சரிங்க பிரபுஜி. மாதாஜி பிரபுஜி ஸ்லோகா கிளாஸ் வந்து 6 to 7 o'clock வரையும் மண்டே டு ஃப்ரைடே வரையும் நடக்குது. வேணா கலந்துக்கலாம். பகவத்கீதா ஸ்லோகா சொல்லி கொடுக்குறாங்க மாதாஜி பிரபுஜி. யாருக்கா இன்ட்ரெஸ்ட் தான் நேம் கொடுக்குறீங்களா? இப்போ கிருத்திகா பூபேஷ் அவங்கெல்லாம் இப்போ நல்லா படிக்கிறவங்க. ஸோ அவங்கெல்லாம் நீங்களாம் இன்னும் நல்லா படிக்கலாம் மாதாஜி. நீங்க இந்த ஸ்லோகா கிளாஸ்ல கலந்துக்கோங்க. வந்துக்கிட்டு நீங்க இன்னும் பயன்பெற. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. என்கிட்ட ஹரே புக்கு பகவத்கீதா புக்கு கிடைக்கல. இன்னும் நான் கடைக்கு வாங்கிக்கலாம் மாதாஜி. அது அந்த லிங்க் வந்து போட்டிருக்குமே. நீங்க இல்லைன்னா உங்க ஊர்ல இஸ்கான், நீங்க எந்த ஊர்ல எனக்கு தெரியல. நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ நான் துபாயில இருக்கேன். அப்ப துபாயில கூட இஸ்கான் இருக்கு மாதாஜி. நீங்க இஸ்கான் சென்டர்ல வந்து இருக்கு. இல்லைன்னா நீங்க இது ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் போட்டாலும் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால இஸ்கான்லயும் துபாயிலயும் இருக்கு, எல்லா சென்டர்லயும் இருக்கு. வேணும்னாலும் நீங்க ஆர்டர் போட்டாலும் ஆன்லைன்ல போட்டு கூட நீங்க வாங்கிக்கலாம். பட் ஆன்லைன்ல கிடைக்கிறது வந்து இஸ்கான் புக் இல்ல இல்ல பிரபுஜி. நீங்க இல்ல இஸ்கான் வெப்சைட்டுக்கு போகணும். இஸ்கான் வெப்சைட் இப்போ வெப்சைட்